नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्मा वदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा डिवोटीज। हरे कृष्णा to everybody. இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில நம்ம பார்க்க போறது 4th சாப்டர் அத்தியாயம் 4. ஓகேவா? அதுல என்ன இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உன்னத அறிவு. இத பகவான் வழங்குறாங்க. டிரான்சென்டென்டல் நாலேஜ். இது அர்ஜுனன் கேட்கிற ஒரு சந்தேகத்துக்காக பகவான் கொடுக்கிற பதில்கள் தான் இதுல இருக்கிற எல்லா வெர்சஸும் என்ன அப்படின்னா பகவான் சொல்ற பதில்களா தான் இருக்கும். அர்ஜுனன் இனிஷியலா ஒரு டவுட் ஒண்ணு கேக்குறாங்க, அதை விளக்கமா கொடுத்து உன்னத அறிவுனா என்ன, அதனால என்ன ஜீவாத்மாவுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படிங்கறத பகவான் இதுல விளக்கம் கொடுக்கறது தான் இந்த 4th சாப்டர். இதுல நம்ம பார்க்க போறது பகவான் கொடுத்த உன்னத அறிவு டிரான்சென்டென்டல் நாலேஜ்னா என்ன, அதை எப்படி ஜீவாத்மா பயன்படுத்தணும், அப்படி பயன்படுத்துறதுனால அவங்க என்ன மாதிரியான பலனை அவங்களால அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுல. 3rd சாப்டருக்குள்ள கர்மயோகத்தை பத்தி சொன்னாங்க. நம்ம செயலை செய்யணும், செயலை செய்யாம நம்ம தவிர்க்க முடியாது. செயல் கர்மத்தை நம்ம செய்யணும். ஆனா அந்த செயலை எப்படி செய்யணும்னா கிருஷ்ணா கான்சியஸோட செய்யணும். ஓகேவா? அதுதான் என்ன அப்படின்னா ஒரு நல்ல நல்ல செயல்கள், அதுதான் ஒரு நல்ல பலனை தரும். அந்த பலன் மேல பற்றுதல் கொள்ளாம நம்ம ஜீவாத்மா நம்ம எல்லாரும் அதை செஞ்சோம்னா கூட நமக்கு ஒரு நல்ல ஒரு புண்ணிய லோகத்துல போய் நம்ம அல்லது பகவானோட திருநாட்டுக்கு அடையக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நமக்கு வாய்க்கும் அப்படிங்கறத 3rd சாப்டர்ல நம்ம பார்த்தோம். இப்போ 4th சாப்டர் நம்ம ஜஸ்ட் we are going to enter the 4th chapter. நான் இப்ப ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டார்ட் பண்றேன். ஸ்கிரீன் தெரியாதா பிரபு? ஹரே கிருஷ்ணா. என்ன தெரியல மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. இது அத்தியாயம் 4 ஞான யோகம். இந்த இந்த அத்தியாயம் சாப்டர் பேர் என்ன அப்படின்னா ஞான யோகம். ஞான கர்ம சந்நியாச யோகம்னு சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்ல. தமிழ்ல உன்னத அறிவு. இதுல எப்படி இந்த பகவத்கீதை எங்க யாரால சொல்லப்பட்டது, எப்ப சொல்லப்பட்டது, இதோட வரலாறு என்ன அப்படிங்கறதுதான் இந்த அத்தியாயத்துல நம்ம முதல்ல பார்க்க போறது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு முன்னாடி இதோட முன்னோட்டம் என்னங்கிறத பாத்துருவோம். இதுல எத்தனை ஃபோர்த்தோட ஃபர்ஸ்ட் டு 4th ஸ்லோகாஸ் வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னா ஆன்மீக விஞ்ஞானத்தின் பரம்பரை. ஆன்மீக விஞ்ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் தான். ஓகேவா? இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் அதாவது பகவத்கீதையோட பரம்பரை. அது எப்ப தோற்றம் அடைஞ்சது, அது யார் மூலமா, அது ஒரு பரம்பரையில அது யார் மூலமா அது வரவழைக்கப்பட்டது, அது இப்ப நம்ம கிட்ட வழங்கிட்டு இருக்கிறதுக்கு யாரெல்லாம் ரீசன்ஸ் அப்படிங்கறத சொல்றதுதான் அந்த ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகாஸ். அடுத்தது பகவானின் திவ்யமான தோற்றம். அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட தோற்றம் என்ன அப்படிங்கறத பத்தின விஷயங்கள் எதுல வருது அப்படின்னா 4.5 to 10 வரைக்கும் பார்க்க போறோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் படைப்பாளி மற்றும் உச்சம். அவங்கதான் என்ன அப்படின்னா ஹீஸ் த கிரியேட்டர். அவங்கதான் கிரியேட்டர், அவங்கதான் மெயின்டைனர், அப்புறம் அவங்கதான் அனிஹிலேட்டர். ஓகேவா? அவங்கதான் சர்வமயம். ஓகேவா? அவங்க எப்படியெல்லாம் இந்த உலகத்தை படைச்சாங்க, ஜீவாத்மாக்கள் எல்லாம் அவங்கள்ட்ட இருந்து எப்படி உருவாச்சு, அவங்களை எப்படி அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் எதுல வரும் அப்படின்னா 4.11 to 15 ஸ்லோகாஸ் வரைக்கும் நம்ம பார்ப்போம். அடுத்தது 4.16 இருந்து 24 வரைக்கும் என்ன அப்படின்னா ஞான தளத்தில் கர்மாவை புரிந்து கொள்ளுதல். அதாவது கர்மாங்கிறது என்ன, டூயிங் ஆக்ஷன்ஸ். இந்த ஆக்ஷன்ஸ் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா பகவானோட நினைவுல செய்யணும். அதாவது கிருஷ்ணா கான்சியஸோட ஒரு பர்சன் he has to do his activities. அவங்க என்ன பண்ணக்கூடாது, பலன் மேல பற்று வச்சு செயல்களை செய்யக்கூடாது, பகவான் மேல பற்று வச்சு. ஓகேவா? செயலை திறந்துடணும், இந்த செயலோட பலனை திறந்துடணும். ஆனா எது மேல அவங்க பற்றுதல் வைக்கணும் அப்படின்னா பகவான் மேல பற்றுதல் வைக்கணும். அப்படி பகவான் மேல பற்றுதல் வச்சோம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் அவருக்கு
அவருக்கே தியாகம் பண்ணணும் அப்படின்னா அவர் நமக்கு நல்ல ஒரு பலனை தருவாங்க. ஓகேவா? அதுதான் என்னன்னா ஞானம். ஓகேவா? அதுதான் புத்தி யோகம். சாங்கியா பிலாசபி முடிஞ்ச உடனே அவர் பகவான் சொன்னது என்ன அப்படின்னா புத்தி யோகத்தை தான் சொன்னாங்க. புத்தி யோகம்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த ஞான தலத்தை பத்தி சொல்றதுதான். அதாவது நமக்கு வந்து பேசிக் நாலேஜ், நம்ம எப்படி செயல்களை செய்யணும், அந்த செயல்களை செய்யறதை யாருக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த நாலேஜை கொடுக்கறது தான் என்ன அப்படின்னா இந்த ஞான தலம்ங்கிறது. அதுல நம்ம கர்மாவை எப்படி செய்யணும், ஞானத்தலத்துல நம்ம கர்மாவை எப்படி செய்யணும், நமக்கு அதோட பலன்களை நமக்கு எடுத்துக்காம பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது மூலமா நம்ம செய்யணுங்கிறது தான் 4.16 இருந்து 24 வரைக்கும் உள்ள ஸ்லோகாஸ் சொல்ல போறது. அடுத்தது 4.25 to 42 என்ன அப்படின்னா யாகத்தின் மூலமாக ஞானம் அடைதல். ஓகேவா? என்னென்ன யாகங்கள் செய்யறது மூலமா நம்ம வந்து ஞானத்தை அடைய பெறலாம். ஓகேவா? நிறைய யாகங்கள் நடந்திருக்கு ஒரு யுகத்திலையும். ஓகேவா? நிறைய யுகங்கள் உண்டு. ஒரு யுகத்திலையும் ஒரு விதமான யஜ்யங்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப கலியுகத்துல நம்மளால செய்யக்கூடிய யஜ்யம்ங்கிறது என்ன அப்படின்னா ஹரிநாம சங்கீர்த்தனம். ஓகேவா? மகாமந்திர யஜ்யம்ங்கிறதா இப்ப நம்ம செய்யக்கூடிய யஜ்ஞம். அது மூலமா நம்ம என்ன செய்யலாம், பகவானை அடையலாம், ஞானத்தை அடையலாம். இது 4.25 to 42 வரைக்கும் இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது யாகம் செய்யும் முறைகள், முடிவுகள் மற்றும் மகிமைகள். யாகத்தை நம்ம செய்யணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கு யார் வேணும், ஒரு குரு வேணும், ஒரு ஆச்சாரியா வேணும். அவங்களோட வழிகாட்டுதல் மூலமா தான் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா எந்த ஒரு செயலையுமே நம்மளால செய்ய முடியும். ஏன்னா நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா ரொம்ப குறுகின ஒரு டிஃபெக்டிவ் சென்சஸ் உள்ள ஜீவாத்மாக்கள். நமக்கு யாராவது ஒருத்தவங்களோட அறிவுரை இல்லாம ஒரு பின்பற்றுதல் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது, கர்மங்களை தனியா நிறைவேற்ற முடியாது. சோ நம்ம ஒண்ணு வேத வழிமுறைப்படி நம்ம பின்பற்றி வரணும். வேதங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருக்கணும். ஆச்சாரியாஸ் என்ன சொல்றாங்களோ அவங்களோட அந்த அறிவுரைகளை கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா அப்ப அந்த முடிவுகள் எப்படி இருக்கும், அது மகிமை வாய்ந்ததா இருக்கும். ஓகேவா? அதை பத்தி சொல்றது எது அப்படின்னா 4.34 to 42. அப்ப யார் மஸ்ட் நீங்க பகவான் சொல்றாங்க அப்படின்னா ஒரு குரு, ஒரு ஒரு ஆச்சாரிய ஒருத்தவங்க ரொம்ப முக்கியம். நம்மளோட ஆன்மீக தளத்துல நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு குரு ஒருத்தவங்களை நம்ம ஏத்துக்கணும். அது முக்கியம் அப்படின்னு இந்த ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை ஆஸ் இட் இஸ். இப்ப நம்ம கையில எல்லாருக்கிட்டையும் இருக்கிற புக் என்ன அப்படின்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், உண்மை உருவில். இது யாருக்கிட்ட இருந்து நமக்கு வந்தது அப்படின்னா நம்ம பிரபுபாதா அவங்க. ஓகேவா? பிரபுபாதாக்கு ஜெய். அவங்களோட ஞானம், அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஞானம் இருந்ததுனாலதான் அவங்க அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அந்த பகவத்கீதைய நமக்கு அவ்வளவு விளக்கமான பொருளறைகளோட நமக்கு அதை தந்திருக்கிறாங்க. மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பகவத்கீதைகள் நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கும். ஓகேவா? நம்ம எந்த விதமான பகவத்கீதை புக்கை வேணாலும் நம்மளால சர்ச் பண்ண முடியும், வாங்கிக்க முடியும். பட் எது மூலமா நமக்கு வந்து ஒரு பகவான் இததான் சொன்னாங்க, பகவான் இப்படிப்பட்டவங்க, திவ்யமானவங்க, அவங்கதான் பரமபுருஷன். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள்ல பகவானை மையமா வச்சு அவங்க சொன்ன கருத்துக்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எந்த பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பகவத்கீதை உண்மை உருவேல். அது நம்ம பக்தி வேதாந்த பிரபு இவங்க பிரபுபாதா எழுதின இந்த புக்ல தான் வந்து உண்மையா பகவானை நிலைநிறுத்தி அவங்கள மையப்படுத்தின கருத்துக்கள் உள்ளது எது அப்படின்னா இதுதான். சந்தையில் கிடைக்கும் கீதையின் நூற்றுக்கணக்கான பதிப்புகளில் உங்கள் கருத்துப்படி பொருத்தமான கீதை எது? ஓகேவா? இப்ப என்னுடைய கருத்துப்படி சொல்லணும் அப்படின்னா பிரபுபாதா அவங்க எழுதின பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். ஓகேவா? நூற்றுக்கணக்கான பதிப்புகள் கிடைக்குது, நிறைய புக்ஸ் கிடைக்குது, நிறைய பிரிண்டர்ஸ் நிறைய புக் போடுறாங்க. பட் நமக்கு வந்து பகவானை மையப்படுத்தி இருந்தாதான் நமக்கு எப்படி இருக்கும், ஆன்மீக தளத்துல நம்மளுக்கு முன்னேற்ற முடியும். நம்மளோட வாழ்வை முன்னேற்றிக்கணும் அப்படின்னா ஏன்னா ஜீவாத்மா நம்ம தவறி போய் இங்க வந்துட்டோம், இந்த பௌதிக உலகத்துல வந்துட்டோம். பௌதிக சிக்கல்லையே இந்த துக்காலயத்திலே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா உழண்டுட்டே இருக்கோம். சோ நமக்கு ஒரு டைம் நமக்கு இந்த மாதிரி பகவத்கீதை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நம்ம எதை பார்க்கணும் அப்படின்னா அது சீர பரம்பரை மூலமா வந்த ஒரு ஆச்சாரியார் எழுதினதா. ஓகேவா? யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். ஓகேவா? எந்த மாதிரியான கருத்துக்களை வேணாலும் இந்த நம்மளால இந்த உலகத்துல சொல்லிட்டு போக முடியும். பட் அந்த மாதிரி சொல்லக்கூடியது என்ன, ஆத்தன்டிகேட்டடா. ஓகேவா? அது வந்து பகவானால சொல்லப்பட்டதா, அது 100% உண்மையானதா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம we should definitely go for the Bhagavad Gita as it is. பகவத்கீதையோட வரலாறு சொல்றதுதான் நம்ம 4.1ல இருந்து 4.4 வரைக்கும் இருக்கிற ஸ்லோகாஸ் சொல்லி இருக்கிறோம். அது எங்க தோன்றுறது ஃபுல்லா பிஜி ஹிஸ்டரி தான் இது. ஓகேவா? அந்த முதல் 4 வெர்சஸ் வந்து பகவான் அவங்க சொல்றாங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச. மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அந்த வாசிச்சு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகா தான மாதாஜி பார்க்கணும். மாதாஜி 4.1. இமம் விவஸ்வதே யோகம் ப்ரோக்த்வான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மானவா ப்ராஹ
மனு இஷ்வாகவே பிரவீத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். பகவான் சொல்றாங்க, அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுல தந்தையான மனுவுக்கும் மனு இக்ஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையாக உபதேசித்தனர். பகவான் சொல்றாங்க, அந்த பாத் எப்படி வருது, ஓகேவா? ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா அந்த பாத் கண்டினியூ ஆகி அடுத்தவங்களுக்கு அது பாஸ் ஆகி வரணும். அந்த பாத்தோட ஆரிஜின் என்னன்னு சொல்றாங்க, இந்த அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானம். அப்படின்னா பகவத்கீதைக்கு என்ன அழிவு இல்லை, ஓகேவா? ஏன்னா அது பகவானால பாடப்பட்டது. அதுவும் ஒரு வேதம், ஒன் ஆஃப் த வேதம்னு பகவத்கீதையை சொல்லியிருக்கிறோம், ஓகேவா? இந்த யோக விஞ்ஞானத்தை ஃபர்ஸ்ட் யாருக்கு சொன்னாங்க அப்படின்னா சூரிய தேவனுக்கு சொன்னாங்க, சன் காடுக்கு சொன்னாங்க. சோ அப்ப யாரும் பகவத்கீதைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன் காடு தான், ஓகேவா? சூரிய தேவன் யாரு அப்படின்னா பகவானோட ஒரு அம்சம் தான். அவங்களோட பகவானோட கண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதோட அம்சத்தை எடுத்துட்டு வந்தவங்க தான் யாரு அப்படின்னா சூரிய கடவுள்னு சொல்லுவாங்க. சோ அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அவர் கொடுக்கக்கூடிய அந்த சூரிய ஒளி, அந்த வெப்பம் அப்படிங்கிறது யாரால வந்தது அவருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானாலதான் வந்தது. எல்லா தேவர்களுமே நேற்று கிளாஸ்லயே பார்த்தோம், எல்லா தேவாதி தேவர்களுமே என்ன அப்படின்னா ஆர்கன்ஸ் ஆஃப் த பகவான், ஓகேவா? எப்படி நம்ம உடம்புல கை கால் உறுப்புகள்லாம் இருக்குதோ அந்த மாதிரி பகவானோட உறுப்புகளா யாரு இருக்கா அப்படின்னா எல்லா தேவதாசும் இருக்கிறாங்க. அதுல எதை ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னா கண்ணை ரெப்ரசென்ட் பண்றது சன் காட், ஓகேவா? பகவானோட கண்ணுக்கு அவர் தான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ். சோ அந்த பகவானோட ஆற்றல்களை வாங்கிட்டு வந்திருக்கிற அந்த சூரிய தேவனுக்கு முறையாக உபதேசம் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் பகவான். எதை? இந்த பகவத்கீதைய. அவங்க என்ன செஞ்சாங்க, மனித குல தந்தையான மனுவுக்கு, அவங்களோட பையனுக்கு மனுவுக்கு அதை டிரான்ஸ்பர் பண்ணாங்க. மனு என்ன பண்ணாங்க அப்படின்னா இக்ஷ்வாகு மன்னனுக்கு. இக்ஷ்வாகு மன்னன் அப்படிங்கும் போதுதான் எங்க வருது அப்படின்னா அந்த மனித குலத்துக்கு வருது, ஓகேவா? சோ அது வரைக்கும் தேவர்களுக்கு சொல்லிட்டு இருந்தது மனு மூலமா எங்க வருது அப்படின்னா மனித குலத்தோருக்கு வருது. சோ இக்ஷ்வாகு மன்னன் அப்படி யாரு அப்படின்னா அவங்க வந்து ரகு வம்சத்துல வந்தவங்க, சூரிய வம்சத்துல வந்தவங்க. ஏன்னா அவங்க தானே சொல்றாங்க, சூரியன் அவங்களோட பையனுக்கு சொல்லி அவங்களோட பையனுக்கு சொல்றாங்க அப்படின்னா அது எந்த வம்சம்னு பாத்தீங்கன்னா ரகு வம்சம், சூரிய வம்சம். ரகு வம்சத்துல இருந்த ஒருத்தவங்கள நமக்கு தெரியும் யாரு அப்படின்னா ராம பகவான், ஓகேவா? அப்ப அந்த இக்ஷ்வாகு யாரு அப்படின்னா ராமபிரானுக்கு தாத்தா முறை வேணும், ஓகேவா? சோ பகவான் அப்பவே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 3 யுகத்து, இது கலியுகம் நடக்குது, திரேதா யுகத்துக்கு முன்னாடியே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்க இந்த பகவத்கீதைய சன்காடுக்கு சொல்லியிருக்கிறாங்க. माताजी 4.2 एवं परंपरा प्राप्तम इमं राजर्षये विदुष कालनेह महता योगो नष्ट परंतब. ஹரே கிருஷ்ணா. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. பகவானே இதையும் சொல்றாங்க, என்ன சன்காடுக்கு சொன்னேன், பட் இந்த மாதிரி இந்த ஆன்ம விஞ்ஞானத்தை இந்த ஆன்மீக விஞ்ஞானத்தை எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா ராஜாக்களுக்கு சொல்றாங்க. ஏன்னா ராஜாக்களுக்கு தான் ஒரு அந்த கிங், அந்த ரூல் பண்ணிட்டு இருக்கவங்க தான் என்ன செய்வாங்க, போன இதுல தேர்ட் சாப்டர்ல பார்த்தோம், எத்தே தாசரதி ஸ்ரேஷ்டஸ் அந்த ஸ்லோகம் பார்த்தோம். அதாவது யார் ஒருத்தவங்க ரூல் பண்றாங்களோ அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அவங்களதான் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுவாங்க. சோ லீடர் எப்படி இருக்கணும் அப்படின்னா தே ஷுட் பி கிரேட், தே ஷுட் பி குட் எனஃப், ஓகேவா? அப்படி இருந்ததுன்னாதான் அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடியவங்க என்ன செய்வாங்க, அதே நல்ல மார்க்கத்துல அவங்க போவாங்க. சோ ராஜாக்களுக்கு சொல்றாராம் யாரு, பகவான் சொல்லியிருக்கிறாங்க, இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக ஒருத்தவங்களா ஒரு கிங்குக்கு அது என்ன ஆயிட்டு இருக்கு, டிரான்ஸ்பர் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது. புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. எல்லாருமே அதை என்ன செஞ்சாங்க, அதை ஃபீல் பண்றது மூலமா அவங்க அதை தன்னுடைய வாழ்க்கையில வழிமுறையா அதை ஏத்துக்கிட்டாங்க. தான் யாரு ரூல் பண்றோமோ அந்த மக்களுக்கு அதுபடியே வாழ்ந்து காமிச்சாங்க. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே அந்த சங்கிலி தொடர் என்ன ஆயிடுச்சு, கட்டாயிடுச்சு. இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. எப்படி காலப்போக்குல விட்டு போகும் அப்படின்னா நடுவுல அதுக்கு அருவவாதிகள், மாயாவாதிகள் அவங்களோட பிரின்சிபல்ஸ சொல்றது மூலமா அது வேற மாதிரி அனர்த்தம் பண்ணிடுறாங்க, ஓகேவா? அப்ப அனர்த்தம் பண்றது மூலமா அதோட ஒரிஜினாலிட்டி என்ன ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு. மிஸ் ஆன மாதிரி தெரியறதுன்னு பகவான் சொல்லுவாங்க, ஓகேவா? மிஸ் ஆயிடுச்சு. சோ அதை மறுபடியும் சொல்றதுக்காக தான் இப்ப துவாபர யுகத்தோட எண்டுல ஏகைன் குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சு அர்ஜுனனுக்கு பகவத்கீதைய மறுபடியும் பகவான் உபதேசிக்கிறாங்க, ஓகேவா? 2 யுகத்துக்கும் முன்னாடியே சொல்லப்பட்ட அந்த பகவத்கீதை சங்கிலி தொடர் அருந்தது, அந்த மாயை மாதிரி இருக்குது, ஓகேவா? அது வந்து அருகல, அந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது, ஓகேவா? எதனாலன்னா நடுவுல அதோட அர்த்தம் வந்து அனர்த்தமா கற்பிக்கப்பட்டதுனால. சோ எகைன் பகவான் இதை இன்னொரு வாட்டி சொல்றாங்க. இப்ப இதை கேட்கக்கூடிய சீடன் யாரு அப்படின்னா அர்ஜுனன்.
நேர்மையான குருவை எப்படி அடையாளம் காண்பது? யாராவது சொல்ல முடியுமா? இல்லாட்டி நான் கண்டினியூ பண்ணிடுவா? ஓகே, லெட் மீ கண்டினியூ. நேர்மையான குரு அப்படின்னா ஒரு ஆத்தென்டிகேட்டட் ஆச்சாரியா. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட சீடனை தான் அவங்க எடுத்துப்பாங்க, சீடர்களா எடுத்துப்பாங்க. பகவான் மேல ஒரு தூய அன்பு இருக்கணும், அவங்க மேல பக்தி இருக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவங்கள அடையணும் அப்படிங்கிற ஒரு லைஃப் இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு சீடன் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நேர்மையான குருவை தேடி போவாங்க. சோ நேர்மையான குரு எப்படி இருப்பாங்க? இதே குவாலிட்டிஸ் அவங்களுக்கும் இருக்கும். ஓகேவா? என்னென்ன குவாலிட்டிஸ்? அவங்க வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க. என்னென்ன ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நமக்கு தெரியும். அதாவது இன்டாக்சிகேஷன் இருக்காது. அப்புறம் வந்து அவங்க வந்து ஆல்கஹால் எடுத்துக்க மாட்டாங்க, மீட் ஈட்டிங் இருக்காது அவங்கள்ட்ட, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்காது, சூதாட மாட்டாங்க. இந்த மாதிரி பேசிக் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருக்கணும் ஒரு குருங்கிறவங்க. ஓகேவா? அப்புறம் அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கிற சீடனை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அவங்க எதுக்காக வந்தாங்க, அவங்க எந்த பாதையை அடையணுங்கிறத அவங்களுக்கு கரெக்டா அவங்க என்ன பண்ணி ஆகணும், அவங்கள இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஆகணும். ஓகேவா? சோ பகவானை அடையறதுக்கான வழிமுறைகள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு குருவை தான் வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து ஆத்தென்டிகேட்டட் குருன்னு சொல்ல முடியும். அவங்களதான் குருவா ஏத்துக்கணும். அவங்க சொல்ற வழிமுறையை தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். சம்பிரதாய விஹினா ஏ மந்திரஸ்தே நிஷ்பால மதகதா கலௌ பவிஷ்யந்தி சத்வரா சம்பிரதாயின சத்வரா சம்பிரதாயினக. ஸ்ரீ பிரம்ம ருத்ர சனக் வைஷ்ணவா க்ஷிதி பவனா கத்வாரஸ்தே கலௌ பவ்யாஹை உட்காலே புருஷோத்த மத்தத கலௌ பவிஷ்யந்தி. இது என்ன அப்படின்னா, சீட பரம்பரையில இருக்கக்கூடியவங்க எப்படி பகவான் கிட்டே இருந்து வந்தவங்க, அவங்க என்ன மாதிரி பிரிஞ்சு என்னென்ன பரம்பரைகள் வந்தது, அந்த பரம்பரையில எந்த பரம்பரைய நம்ம பிரபுபாதா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கிறத சொல்றதுக்கான ஸ்லோகா. சீட பரம்பரையில் வராத எந்த மந்திரமும் பயனற்றதாக கருதப்படுகிறது. என்ன அப்படின்னா, சீட பரம்பரை ஏன் முக்கியமா படுது அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தது, அவங்கள்ட்ட இருந்து வந்ததை தான் ஒவ்வொருத்தவங்களும் அதை என்ன பண்றாங்க, அடுத்தடுத்த மக்களுக்கு அடுத்தடுத்த வர்றவங்களுக்கு அதை பாஸ் பண்ணிட்டு வராங்க. நடுவுல தானாவே அர்த்தம் கற்பிடிச்ச எந்த ஒரு எந்த ஒரு பொருளும் அதுல நடுவுல வரப்போறது இல்லை, எந்த மந்திரமும் நடுவுல வரப்போறது இல்லை. ஓகேவா? புதுசா எதுவும் அதுல நடுவுல இன்சர்ட் பண்ண மாட்டாங்க. எனவே சிஷ்ய பள்ளிகளை தோற்றுவிக்க கலியுகத்தில் 4 தெய்வீகமான நபர்கள் தோன்றுவார்கள். இது வந்து இந்த கலியுகத்துல வந்து இந்த மாதிரி இந்த சிஷ்யர்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும், குருவை தேடி அலையிற சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லி தரணும் அப்படின்னா 4 திவ்யமான நபர்கள் தோன்றுவார்கள். இந்த 4 வைஷ்ணவ சம்பிரதாய ஸ்தாபகர்கள் முறையே என்னென்ன வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் இருக்கு அப்படின்னா, பகவான் விஷ்ணு கிட்ட இருந்து வந்தது பிரம்ம சம்பிரதாயம் ஒண்ணு இருக்கு, லக்ஷ்மி சம்பிரதாயம் ஒண்ணு இருக்கு, ஸ்ரீ அல்லது லக்ஷ்மி சம்பிரதாயம்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிவனை கும்பிடுறவங்க அந்த ருத்ர சம்பிரதாயம், அடுத்தது 4 குமாராஸ். ஓகேவா? அது குமார சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயங்கள் பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்தது. இந்த 4ல இருந்து வரக்கூடியத கலியுக ஆச்சாரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, புதுசா அதை தோற்றுவிக்கிறாங்க. ஒரு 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 சம்பிரதாயத்துக்கும் ஒரு ஒரு ஆச்சாரியார் சொத்தவங்க வருவாங்க, கலியுகத்துல வருவாங்கன்னு ஏற்கனவே சொல்லப்பட்ட உண்மை இது. ஓகேவா? சோ இது என்ன அப்படின்னா, பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் தான் நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. ரொம்ப இதை டீட்டெயிலா நம்ம பார்க்க வேண்டாம், நம்ம அடுத்த ஸ்லைடுக்கு போலாம், ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இது பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயம். இதுதான் வந்து நம்ம இஸ்கான் ஃபாலோ பண்ணக்கூடியது. அதாவது லார்டு கிருஷ்ணா கிட்ட இருந்து பிரம்மர் கிட்ட இருந்து என்ன எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, வங்காள வைஷ்ணவர்கள் அவங்க வந்து அந்த சீட பரம்பரை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு பேரு தான் என்ன அப்படின்னா பிரம்ம மாதவ கௌடிய சம்பிரதாயம். ஓகேவா? அதுல வந்து இருக்கக்கூடிய அப்ப கிருஷ்ணா கிட்ட இருந்து பிரம்மா கிட்ட இருந்து இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் என்ன அப்படின்னா அடுத்தடுத்த சீடர்கள், ஒருத்தவங்களுக்கு ஆச்சாரியாரோட கீழே சீடர், அவங்க மறுபடியும் ஆச்சாரியர் அவங்க. அந்த மாதிரி கடைசியா எங்க வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஜெய் பிரபுபாதா அவங்களுக்கு ஜெய் பிரபுபாதா கி ஜெய். அவங்க பிரபுபாதா கிட்ட வந்து நமக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த சீட பரம்பரை அங்க வந்து நின்றுட்டு இருக்கு. ஓகேவா? சோ நம்ம அவங்க கிட்ட இருந்துதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பகவத்கீதையை படிக்கிறோம். இதுல இவங்களோட இன்க்ளூஷன்ஸ் எதுவுமே இதுல கிடையாது. எல்லாமே என்ன அப்படின்னா ஆத்தென்டிகேட்டட் விஷயங்கள் எல்லாமே கிருஷ்ணர் வாயால சொல்லப்பட்டதுதான். நடுவுல இவங்க யாருமே என்ன செய்யல, அவங்களோட இன்டர்பிரிட்டேஷன்ஸ் நடுவுல ஃபில் பண்ணல. இதுல வந்து முக்கியமான கோஸ்வாமிகள் 6 பேர் இருக்காங்க. இது வந்து பிருந்தாவனத்துல இருந்தக்கூடிய 6 கோஸ்வாமிகள். கோஸ்வாமின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புலன்களை கட்டுப்படுத்தவர்கள் அர்த்தம். இவங்க எல்லாம் வந்து சைத்தன்ய மகாபிரபு. இந்த சீட பரம்பரையில பாத்தீங்கன்னா சைத்தன்யர் ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அவங்க வந்து கலியுகத்துல கிருஷ்ண பகவானோட அம்சமாவே வந்தவங்க. ஓகேவா? அவங்களோட அவதாரம்னே அவங்கள நம்ம எடுத்துக்கலாம்.
அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, கிருஷ்ண இந்த அவரை பத்தின பக்தி அந்த இயக்கத்தை பரப்பணுங்கிறதுக்காக தான் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த மகாமந்திரம் இந்த யஜ்ஞத்தை அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க மூலமா தான் இந்த மகாமந்திரம் வந்து எல்லா இடத்தும் பரவலா பேசப்பட்டது. அவங்க தான் இத பரப்புனவங்களே. ஓகேவா? அவங்களுக்கு நேரடியான 6 சிஷ்யர்கள் இருந்தாங்க. இவங்கள தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், 6 கோஸ்வாமிஸ். பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய 6 கோஸ்வாமிஸ். யார் யாரு அப்படின்னா, ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, அப்புறம் வந்து ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, தென் கோபாலப்பட்ட கோஸ்வாமின்னு மொத்தம் 6 கோஸ்வாமி. ஓகேவா? இந்த 6 கோஸ்வாமிகளும் தான் என்ன பண்ணாங்க, சைத்தன்யர் மகாபிரபு கிட்ட இருந்து டைரக்டா அவங்களுக்கு சீடர் ஆகி அவங்க என்ன விஷயங்களை அவங்க வந்து உலக மக்களுக்கு இந்த இங்க உயிர் வாழியா இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கக்கூடிய நம்மளுக்கு என்ன சொல்லணும்னு நினைச்சாங்களோ அதை வந்து சைத்தன்ய மகாபிரபு இந்த 6 பேர் வழியாவும் சொல்ல வச்சாங்க. ஓகேவா? அதுல ரூப கோஸ்வாமி ரொம்ப முக்கியமானவங்க. ரூப கோஸ்வாமி சனாதன கோஸ்வாமியும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ரொம்ப அளவுக்கு என்ன பண்ணாங்க, விரிவடையறதுக்கு அவங்கதான் நிறைய பொருளுதவியும் அவங்கதான் பண்ணாங்க. அவங்க மெனக்கடவும் செஞ்சாங்க. கீதையை புரிந்து கொள்வதற்கான தகுதி. மாதாஜி 4.3. स एवायं मया तेत्य योगः प्रोक्तः पुरातनः भक्तोऽसि मे सकासेति रहस्यं ह्यतेत् उत्तमम्. ஹரே கிருஷ்ணா. ரகசியம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த உன்னத அறிவு என்ன அப்படின்னா ரகசியம். இந்த ஆன்மீக விஞ்ஞானம்ங்கிறது ஒரு ரகசியம். இந்த ரகசியம் வந்து எல்லாருக்கும் சொல்லப்படுமா? இல்ல. யாரு வந்து தகுதி வாய்ந்தவங்களோ அவங்களுக்குதான் இந்த ரகசியத்தை சொல்ல முடியும். எல்லாருக்கிட்டையும் நம்ம போய் சீக்கிரட்ஸ் ஷேர் பண்ணிப்போமா? இல்ல. யாரு அதுக்கு அதை கேட்கக்கூடிய தகுதி உடையவங்களும் அவங்களுக்கு தான். சோ தகுதி எதை வச்சு நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா, பகவானோட நம்ம கொண்டிருக்கிற உறவை பொறுத்துதான் அந்த தகுதி நிர்ணயிக்கப்படுது. ஓகேவா? பகவான் அர்ஜுனனை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அர்ஜுனன் வந்து ஒரு ஃப்ரெண்ட். ஓகேவா? அப்புறம் பக்தன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்க. செகண்ட் சாப்டர்ல என்ன ஆயிட்டாங்க, நீ குரு நான் சீடன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க தீவிரமான கிருஷ்ண பக்தன். சோ அதனால அந்த ஒரு தகுதியே போதுமானதா இருந்தது பகவான் வந்து அர்ஜுனனுக்கு இந்த பகவத்கீதையை அந்த இடத்துல உபதேசம் பண்ணனதுக்கு. பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஓகேவா? எப்படி நம்ம வந்து காடோட ரிலேட் பண்ணிக்கணும், அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது அந்த பகவத்கீதைங்கிறது. ஓகேவா? இந்த உன்னத அறிவை நான் இன்னைக்கு உனக்கு சொல்றேன். ஏன் அப்படின்னா, நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நாட் ஏ லேமேன். ஓகேவா? ஒரு சாதாரண மனுஷனால என்ன செய்ய முடியாது, இந்த உத்தம ரகசியத்தை புரிஞ்சுக்க முடியாது. இந்த ஆன்மீக விஞ்ஞானத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்ல. ஏன்னா பகவானோத்தர் இருக்கிறாங்க, சர்வ நிச்சயமா அவங்க இருக்கிறாங்க. அவங்கதான் பரம்பொருள், அவங்கதான் பரபிரம்மம், அவங்கதான் என்ன, அவங்கதான் எல்லாத்துக்குமான கிரியேட்டர். அவங்கதான் இந்த மாதிரி விஷயங்களை பூரணமா யாரு நம்புறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த ரகசியத்தை புரிஞ்சுக்க முடியும். இதை நம்பினது யாரு அப்படின்னா இந்த இடத்துல அர்ஜுனன். ஓகேவா? அதனால அர்ஜுனனுக்கு இந்த கீதையை இந்த இடத்துல சொல்றாங்க. இதுதான் தகுதின்னு சொல்றாங்க பகவான். ஆனால் எப்படி நீங்கள் என் சமகாலத்தவர், இதை சொன்ன உடனே அவங்க அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வருது. 4 ஸ்லோகாஸ் முடிஞ்சிச்சு. இதுல என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இப்ப எனக்கு சொல்றீங்க ஓகே, பட் நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகால என்ன சொன்னீங்க, நான் சன்காடுக்கு இதை சொன்னேன் அப்படின்னு. நம்ம 2 பேருமே என்ன இந்த துவாபர யுகத்துல இப்பதான் பிறந்திருக்கோம். 2 பேரும் ஒன்னாதான் இங்க நம்ம டிராவல் ஆயிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சன்காடுக்கு சொல்லியிருக்க முடியும்? அதாவது திரேதாயுகத்தோட ஆரம்பத்திலே ஸ்டார்டிங்லயே சன்காடுக்கு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னீங்களே, அது எப்படி அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. அர்ஜுனனுக்கு வரக்குமா அந்த டவுட்? வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து தன்னை உணர்ந்த ஆத்மா, பகவானே உணர்ந்த ஆத்மா. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அது வராது. யாருக்காக இந்த கொஸ்டின் கேக்குறாங்க அப்படின்னா நமக்காக தான். நம்மள மாதிரி சாதாரண உயிர் வாழிக்கு இந்த டவுட் வருங்கிறதுக்காக, நமக்கு கிளியரன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக பகவான்கிட்ட இந்த கொஸ்டின் அவங்க கேக்குறாங்க. மாதாஜி 4.4. अर्जुन उवाच अपरं भवतो जन्म परं जन्म विवस्वते कथं एतत् विजानीयाम् त्वम् आदौ प्रोक्तवान् इति. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான். அர்ஜுனன் கேக்குறாங்க, சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர், அவங்க உங்களை விட பெரியவங்க, தாங்கள் அவருக்கு விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? நான் எப்படி இதை புரிஞ்சுக்க முடியும்? நீங்க சொல்றீங்க நம்ம 2 பேரும் ஒரே காலத்துல இருக்கிறோம், பட் நமக்கு முன்னாடி காலத்துல உள்ளவங்க, நம்மளோட பெரியவங்களான சூரிய தேவனுக்கு நீங்க சொன்னதா நான் எப்படி எதை புரிஞ்சுக்க முடியும்? இது வந்து யாருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம் அப்படின்னா அசுராக்கு. அசுரானா யாரு அப்படின்னா, அதாவது கிருஷ்ணா கான்சியஸே இல்லாத பர்சன் வந்து அசுரா
அசுரான்னு சொல்லலாம். நம்ம எல்லாம் சுரா, ஓகேவா? நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸோட உள்ளவங்க. சோ அசுரர்களுக்கு தான் என்ன மாதிரி இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். இது அர்ஜுனனுக்கு ஏன் வந்தது அப்படின்னா அவருக்காக கேட்கல, நமக்காக தான் அந்த கொஸ்டினை கேட்கிறாங்க. அப்ப என்ன டவுட் நமக்கு இப்ப வருது அப்படின்னா, கீதை எத்தனை வருடங்களுக்கு முன் பகவானால் பேசப்பட்டது, ஓகேவா? இப்ப நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சுதான் அர்ஜுனனுக்கு சொன்னாங்கன்னு. ஆனா எத்தனை வருடங்களுக்கு முன் பேசப்பட்டது அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷனுக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம். ஜஸ்ட் அந்த ஸ்லைட்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன், பாத்துப்போம். ஓகேவா? சோ இது என்ன அப்படின்னா லைஃப் ஆஃப் பிரம்மா. லைஃப் ஆஃப் பிரம்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்நாள் வந்து மொத்தம் வந்து 100 இயர்ஸ். ஆனா அந்த 100 இயர்ஸ்ங்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட 100 இயர்ஸ் கிடையாது. நம்மளோட வாழ்நாள் வந்து 100 இயர்ஸ். கலியுகத்துல மனிதர்களுக்கு எவ்வளவு அப்படின்னா 100 சொல்லுவாங்க. இதுவே துவாபர யுகத்துல 1000 இயர்ஸ் அவங்களோட வாழ்நாள். இதுவே திரேதாயுகத்துல பாத்தீங்க அப்படின்னா 10,000 இயர்ஸ்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சத்தியுகத்துல போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜீவாத்மாவுக்கு எவ்வளவு வருஷம் அப்படின்னா எவ்வளவு வருஷம் வாழ்நாள் அவங்க லைஃப் ஸ்பேன் எவ்வளவு அப்படின்னா 1 lakh இயர்ஸ். ஓகேவா? வர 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்பேன் குறைஞ்சிருச்சு. 1 lakhல இருந்து 10,000 தென் 1000 தென் 100 இப்ப குறைஞ்சிருச்சு. ஆனா இந்த 100 இயர்ஸும் பிரம்மாவோட 100 இயர்ஸ்க்கும் சம்பந்தம் கிடையாது. பிரம்மாவோட இது லைஃப் ஸ்பேன் பாத்தீங்க அப்படின்னா 311 பாயிண்ட் சம்திங் மில்லியன் இயர்ஸ். ஓகேவா? இது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 36,000 கல்பாஸ். கல்பம் அப்படின்னா ஒரு நாள்னு அர்த்தம். இத்தனை டே ஆஃப் பிரம்மா. அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலண்ட் அமௌண்ட் ஆஃப் நைட்ஸ் இருக்கும். ஓகேவா? சோ இது எப்படி அப்படின்னா பிரம்மா தோன்றுனதுல இருந்து ஃபுல் டிவாஸ்டேஷன் அவங்க ஃபுல்லா இந்த உலகம் பூரா இவருக்குள்ள விஷ்ணுக்குள்ள போய் அடங்குற வரைக்குமான இந்த பீரியடு தான் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 311 ட்ரில்லியன் இயர்ஸ்ங்கிறது. அதுல ஒரு கல்பத்தை எடுத்துக்கிறோம். ஒரு கல்பம்னா ஒரு டே. ஓகேவா? டே மட்டும், நாட் நைட். பிரம்மாவோட ஒரு டேவை மட்டும் எடுத்துக்கிறோம். ஒரே ஒரு கல்பம் மட்டும் எடுக்கிறோம். அது எத்தனை நாளா பிரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 மன்வந்தராஸா பிரியுது. ஓகேவா? 14 மன்வந்தராஸ். அது எவ்வளவு அப்படின்னா டோட்டலா 14 மன்வந்தராஸ் எவ்வளவு அப்படின்னா 4.32 பில்லியன் இயர்ஸ். ஓகேவா? அந்த பாத்தீங்கன்னா மொத்தம் டோட்டலா 14 சப்டிவைட் பண்ணிருப்பாங்க. அதுல ஒரு மன்வந்தரத்தை எடுத்துக்கிறோம். ஒரு மன்வந்தரம் அப்படிங்கிறது எத்தனை அப்படின்னா 71 திவ்ய யுகங்கள்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு மன்வந்தரம் எவ்வளவு அப்படின்னா ஏன்னா அது எல்லாமே இயர்ஸ் தான். கல்பங்கிறது அவ்வளவு நம்பர் ஆஃப் இயர்ஸ். அடுத்தது மன்வந்தராங்கிறது அவ்வளவு நம்பர் ஆஃப் இயர்ஸ். திவ்ய யுகங்கிறது அவ்வளவு நம்பர் ஆஃப் இயர்ஸ். யுகாங்கிறதும் அத்தனை நம்பர் ஆஃப் இயர்ஸ் இருக்கும். ஓகேவா? சோ அது எல்லாத்துக்கும் டிஃபரெண்டா நேம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்பதான் டிஃபரன்ஸ் தெரியும். ஒன்னொன்னுக்கும் நம்மளால செப்பரேட்டா சொல்ல முடியும், ஐசோலேட் பண்ணி சொல்ல முடியும். சோ 71 திவ்ய யுகாஸ் சேர்ந்ததுதான் ஒரு மன்வந்தரம். அதுல ஒரே ஒரு திவ்ய யுகத்தை எடுத்துக்கிறோம். ஒரு திவ்ய யுகங்கிறது என்ன அப்படின்னா 4 யுகாஸ் ஒண்ணு சேர்ந்தது. ஓகேவா? சோ நம்ம இங்க இருந்து போலாம். திவ்ய யுகங்கிறதா இருக்கிறதுலே கம்மி. அந்த திவ்ய யுகத்துல மொத்தம் 4 யுகங்கள் ஆட் இருக்கு. என்னென்ன யுகங்கள்னா சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் அண்ட் கலியுகம். கலியுகத்தோட வருஷங்கள் பாத்தீங்க அப்படின்னா அதோட லைஃப் ஸ்பேன் பாத்தீங்க அப்படின்னா 4,32,000 வருஷம். கலியுகம் தோன்றுனதுல இருந்து முடியறதுக்கு எத்தனை வருஷங்கள் ஆகும் அப்படின்னா 4,32,000 வருஷம் இருக்கும். இதை விட டபுள் த டைம் என்ன அப்படின்னா துவாபர யுகம், அதாவது 8,64,000 வருஷங்கள். துவாபர யுகத்துக்கும் அந்த கலியுகத்தை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா நமக்கு கிடைக்கிறது என்ன அப்படின்னா திரேதா யுகம். அதாவது கலியுகத்துல இருந்து 3 பங்கு பாத்தீங்கன்னா 1.296 மில்லியன் இயர்ஸ் திரேதா யுகம். இது 4 டைம்ஸ். கலியுகத்தை விட 4 டைம்ஸ் வந்து சத்தியயுகம் 1.728 மில்லியன் இயர்ஸ். சோ இந்த 4த்தையும் ஒன்னா சேர்த்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா 4.32 மில்லியன் இயர்ஸ் கிடைக்கும். அதுதான் ஒரு திவ்ய யுகம்ங்கிறது. ஓகேவா? சோ ஒரு திவ்ய யுகங்கிறது என்ன அப்படின்னா 4 யுகங்களோட சேர்க்கை. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் அண்ட் கலியுகம். அதோட லைஃப் இயர்ஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கலியுகம் தான் இருக்கிறதுலே கம்மி இயர்ஸ், நம்பர் ஆஃப் இயர்ஸ் 4,32,000. அதை விட டபுள் துவாபரம். கலியுகத்தை விட ட்ரிபிள் வந்து திரேதா. கலியுகத்தை விட 4 டைம்ஸ் என்னன்னா சத்தியயுகம். ஓகேவா? இந்த கால்குலேஷன் புரிஞ்சிருச்சுன்னா இதுல இருந்து அப்படியே பேக்ல போங்க. இந்த திவ்ய யுகம்ங்கிறது 4.32 மில்லியன் இயர்ஸ். இந்த மாதிரி எத்தனை திவ்யயுகங்கள் சேர்ந்தது ஒரு மன்வந்தரம் அப்படின்னா 71 திவ்யயுகங்கள் சேர்ந்தது மன்வந்தரம். எத்தனை மன்வந்தரங்கள் சேர்ந்தது கல்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 மன்வந்தரங்கள் சேர்ந்தது ஒரு கல்பா. ஒரு கல்பாங்கிறது என்ன அப்படின்னா 1 டே ஆஃப் பிரம்மா. அப்போ நைட் வேற இருக்கு. இதே கால்குலேஷனுக்கு நைட் வேற இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி எத்தனை அப்படின்னா 100 இயர்ஸ். அப்ப பிரம்மாவுக்கு இப்ப வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா 50 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இந்த கால்குலேஷன் இதோட போதும். 50 இயர்ஸ் ஆஃப் லைஃப் ஸ்பேன் ஆஃப் பிரம்மா ஹேஸ் பினிஷ்ட் ஆஃப். இது வரைக்கும் பாதி வருஷம் அவங்க முடிச்சிருக்காங்க. ஓகேவா? சோ பிரம்மாவின் வாழ்க்கை, பிரம்மா 50 வருடங்களை கடந்து விட்டார். அடுத்தது எத்தனை 6 மன்வந்தரங்கள் முடிஞ்சிருக்குது. ஓகேவா? 50 வருஷத்தை கடந்துட்டாங்கன்னா எத்தனை மன்வந்தரம் முடிஞ்சிருக்கு? மொத்தம் 14 மன்வந்தரம் சொன்னோமா, அப்ப 6 முடிஞ்சிருச்சு. சோ நம்ம இப்ப இருக்கிறது எத்தனாவது மன்வந்தரத்துல? 7வது மன்வந்தரத்துல. அதுக்கு பேர் வந்து வைவஸ்வத மன்வந்தரம்னு இருக்கும். உங்களுக்கு குவிஸ்ல ஏதாவது யூஸ் ஆகும், அதுக்காக சொன்னேன்.
நம்ம இப்ப இருக்கிறது 7th மன்வந்தரால இருக்கிறோம். அதுல 4 யுகங்களின் 27 சுழற்சிகள் முடிஞ்சு விட்டன. ஓகேவா? 6 மன்வந்தரம் போயிடுச்சு அப்படின்னாலே மொத்தம் 4 யுகம் எத்தனை தடவை சுத்திடுச்சா 27 டைம் முடிஞ்சிருச்சான். இப்ப கலியுகம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்ஸ் அந்த 4,32,000 இயர்ஸ் முடிஞ்சதுன்னா நெக்ஸ்ட் என்ன? அழிவு. ஓகேவா? அது என்ன அப்படின்னா டெம்பரரி அனிகிலேஷன். அந்த டெம்பரரி அனிகிலேஷன் முடிஞ்சோன்னா எகைன் இதே 4 யுகங்களோட சுழற்சி வரும். இந்த மாதிரி 27 சுழற்சிகள் முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி இதோட கால்குலேஷன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா இதுல ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். ஜஸ்ட் இந்த நம்பர்ஸ் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க. ஓகேவா? சத்திய, திரேதா மற்றும் துவாபரயுகத்துக்கு எத்தனை மில்லியன் ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. கலியுகத்துல மொத்தம் இதுவரைக்கும் முடிஞ்சிருக்க வருஷங்கள் பாருங்க 5117 ஆண்டுகள். அதாவது அப்ராக்சிமேட்டா 5000 இயர்ஸ் முடிச்சிருக்கிறோம். 4,32,000 வருஷத்துல நம்ம 5000 தான் முடிச்சிருக்கோம். கலியுகத்துல மிச்சம் இவ்வளோ இருக்கு. ஓகேவா? மீதி அவ்வளோத்தையும் கடந்தோம்னாதான் நமக்கு அடுத்த சுழற்சிங்கிறது வரும். அப்ப இதுல இருந்து பிரம்மாவோட வாழ்நாள் எவ்வளவுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? சோ மனுவின் வாழ்க்கை, அதுல மனுவின் வாழ்நாள், பிரம்மாவின் வாழ்நாள் கண்டுபிடிச்ச மாதிரி மனுவின் வாழ்நாள் கண்டுபிடிச்சாச்சு. சோ மனு பிறப்பதற்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க? பகவான் வந்து சன்காடுக்கு சொல்லிட்டாங்க. கீதை பகவானால் தம் சீடரான சூரிய கடவுளான விவஸ்வானிடம் பேசப்பட்டது என்பதை ஏற்றுக்கொண்டார். மனுவோட வாழ்நாளே இது அப்படின்னா மனு பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட அப்பா விவஸ்வான் கிட்ட சொல்லிட்டாங்க. அதாவது சன்காடு கிட்ட பகவான் சொல்லிட்டாங்க. சோ அப்ப நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இதுல இருந்து அப்படின்னா கீதை முதல்ல சன்காடு கிட்ட பேசப்பட்டது எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ இன்னொரு சின்ன கால்குலேஷன். பிரம்மாவோட ஒரு நாள் அப்படிங்கிறது நம்ம இருக்கோம்ல இப்ப கலியுகத்துல, அப்ப இதுக்கு எத்தனை ஆண்டுகளுக்கு ஈக்குவல்னு பாத்துக்காங்க. பிரம்மாவின் ஒரு நாள் இவ்வளவு ஆண்டுகளுக்கு ஈக்குவல். பிரம்மாவின் 1 மணி நேரம் அப்படிங்கிறது நம்மளோட இவ்வளவு ஆண்டுகள். பிரம்மாவின் 1 நிமிடம் அப்படிங்கிறது 6 கோடி ஆண்டுகள். பிரம்மாவின் 1 வினாடிங்கிறது 1,00,000 ஆண்டுகள். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். பிரம்மாவின் 1 வினாடி நம்மளோட 1,00,000 ஆண்டுகள். ஓகேவா? கீதை பூமிக்கு வந்தது. மகாபாரதத்துல சாந்தி பருவம் அதுல கீதையின் வரலாற்றை பின்வருமாறு கண்டறியலாம். திரேதா யுகாதௌ சத்வௌ விவஸ்வான் மனவே தாதௌ மனுஷ்ச லோக பிருத்தியர்த்தம் சுதாயேக்ஷ்வாகவே தாதௌ இக்ஷ்வாகுணா ஜகதிதோ வியாபிய லோகான் அவஸ்திதா. திரேதாயுகம் என்று அழைக்கப்படும் 1000 ஆண்டுகளின் தொடக்கத்தில், ஓகேவா, பரமாத்மாவுடனான உறவின் இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் மனுவுக்கு வழங்கப்பட்டது. அப்ப விவஸ்வான் வந்து மனுவுக்கு கொடுத்துட்டாங்க. மனு மனித குலத்தின் தந்தை என்பதால் அப்பதான் எங்க வருது? அது மனித குலத்துக்கு வருது. அது வரைக்கும் தேவர்கள் கூடயே இருந்தது அந்த பகவத்கீதை. மனுவுக்கு வந்தது மூலமா தான் மனித குலத்தோட அதை சம்பந்தப்படுத்த ஆரம்பிக்கிறோம். மனு மனிதகுலத்தின் தந்தை என்பதால் இந்த பூமியின் மன்னனும் ராமச்சந்திரன் அவதரித்த ரகுவம்சத்தின் மூதாதையுமான மகாராஜா இக்ஷ்வாகுவுக்கு அதை கொடுத்தார். எனவே பகவத்கீதை மகாராஜா இக்ஷ்வாகு காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் இருந்தது. அப்ப கீதை பூமிக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. நமக்கு இது வரைக்கும் என்ன தெரிஞ்சது அப்படின்னா பகவத்கீதை எப்ப வந்தது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் கலியுகத்துக்கு முன்னாடி முடிஞ்ச அந்த துவாபர யுகத்துல அர்ஜுனனுக்கு குருக்ஷேத்திர போர்க்களத்துல வச்சு சொன்னதா நினைச்சிட்டு இருக்கோம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு. பட் அது கிடையாது. ஒரிஜினலா எப்ப ஃபர்ஸ்ட் வெர்ஷன் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே கீதை பூமிக்கு வந்துருச்சு. பூமிக்கு வந்ததுன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? சன்காடுக்கு அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. மாதாஜி 4.5. हरे कृष्ण. श्री भगवान वाच बहुनि मे व्यतीतानि जन्मानि तव सार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்வோனே அது உன்னால் முடியாது சொல்லிட்டாங்க. அர்ஜுனன் கேட்டாங்கல்ல, நீ நானும் இப்பதான் ஒன்னாதான் இருக்கும், ஆனா உங்களுக்கு எப்படி பழசு தெரியும் அப்படின்னு. அதுக்குதான் பகவான் இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு, ஓகேவா, 4.4ல இதெல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னா அப்பவே அதை சொல்லிட்டேன். நான் வந்து எவ்ரி யுகத்திலையும் நான் வந்து பிறப்பெடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? பிறப்பெடுக்கல, தோன்றாங்க. ஓகேவா? தோன்றாங்க. பிறப்புங்கிறது வேற, தோன்றதுங்கிறது வேற. ஆனா அவங்க என்ன அப்படின்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி. ஓகேவா? அவங்க பரபிரம்மம். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க எட்டர்னலா இருக்கிறதுனால அவங்களோட தோற்றம் எப்பவுமே நான் அவங்களுக்கு ஞாபகம் இருந்துகிட்டு இருக்குது. பட் நம்ம எல்லாம் யாரு? சாதாரண ஜீவாத்மா. அர்ஜுனன் என்ன அப்படின்னா ஹீஸ் எலிவேட்டட் சோல். ஆனாலும் கூட அவன் பரம பக்தன் தான். ஆனாலும் கூட அவங்க என்ன அப்படின்னா ஜீவாத்மா தான். இந்த பௌதிக குலத்துல கட்டுண்டு இருக்கிறவங்க தான். அவங்க கண்டிஷன்டு சோல் தான். ஓகேவா? அவங்களுக்குன்னு உள்ள கடமைகளை அவங்க செஞ்சுதான் ஆகணும்.
கடமைகளை செய்யணுங்கிற நிர்பந்தம் இருக்கிற வரைக்கும் அவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா கண்டிஷன் சோல் தான். ஓகேவா? சோ அப்ப அர்ஜுனனுக்கு என்ன அப்படின்னா அது மறந்துருக்கு. ஹி ஃபர்கெட்ஸ் எவரிதிங். ஆனா நான் எல்லாத்தையும் என்னால நினைவச்சுக்க முடியும். ஏன் அப்படின்னா அந்த டிஃபரன்ஸ் தான். பகவான்ங்கிறது சூப்பர் சோல், அவங்க நம்ம வந்து சாதாரண நம்ம ஜீவாத்மாக்கள். நமக்குன்னு நிறைய டிஃபெக்டிவ் சென்சஸ் இருக்கு. அதுல முக்கியம் என்ன அப்படின்னா மறதி. அதனால உன்னால ஞாபகம் வச்சுக்க முடியல. எவ்ரி யுகத்துல 2 பேரும் ஒன்னாதான் வந்திருக்காங்க. துவாபர யுகத்துல கிருஷ்ணன் அப்புறம் அர்ஜுனனா வந்தவங்க. திரேதா யுகத்துல எப்படி வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமர் லக்ஷ்மணரா வந்தாங்க. சத்தியோகத்துல எப்படி வந்தாங்க அப்படின்னா நர நாராயணர்களா வந்தாங்க. சோ பகவானுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. தன்னோட அசோசியேட்ஸை எப்பவுமே கூட கூட்டிக்கிட்டு தான் பகவான் எவ்ரி டைம் இந்த ஒரு யுகத்திலயும் அவங்க வந்து இங்க வருவாங்க. அவங்க தோன்றும் போதெல்லாம் தன்னுடைய அசோசியேட்ஸ் எல்லாரோடையும் தான் வருவாங்க. பட் அது பகவானுக்கு மட்டும்தான் தெரியும், அசோசியேட்ஸ்க்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாம் பகவானுக்கு ஈக்குவல் கிடையாது. அவங்க எல்லாம் அவங்க கூட இருக்கக்கூடியவங்களை தவிர அவங்களோட குவாலிட்டிஸ் நமக்கு கிடையாது. ஓகேவா? எவ்வளவு மேக்சிமம் அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னா 74% வரைக்கும் அட்டைன் பண்ண முடியும். நம்மளால எதுக்கு பகவானுக்கு ஈக்குவலா நம்மளால ஆகவே முடியாது. ஏன்னா குறையோட புலன்கள் உடையவங்க. சோ அந்த மறதிங்கிறது உனக்கு இருக்கும், அது உனக்கு ஞாபகத்துல இருக்காதுன்னு பகவான் சொல்லிடுறாங்க. கிருஷ்ணர் எப்படி தோன்றுகிறார்? மாதாஜி 4.6. ஒரே நிமிஷம் மாதாஜி. எஸ். अजो पिसन्न अव्यात्मा भूतानाम ईश्वरो पिसन् प्रकृतिं स्वाम अधिष्ठाय संभवं यातमव्यया. ஹரே கிருஷ்ணா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பகவான் எப்படி தோன்றுறாங்கிறத சொல்றாங்க. ஓகேவா? பாப்போம். அவங்க வந்து பிறப்பற்றவர்கள். ஓகேவா? அவங்களுக்கு வந்து பிறப்புங்கிறது ஒண்ணு கிடையாது. யார் வயிற்றுலயும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பிறக்க மாட்டாங்க. எனது திவ்யமான உடல், அவங்களுக்கு நம்மளோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னா 6 ஆப்யூலன்சஸ் பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்லியிருப்பாங்க 6 ஆப்யூலன்சஸ் ஆஃப் பகவான் என்னன்னு. எல்லா புகழ், எல்லா செல்வம், எல்லா அறிவு, துறவு, வலிமை அண்ட் தவம். ஓகேவா? இது எல்லாமே உள்ளவங்க யாரு அப்படின்னா பகவான். ஓகேவா? இது அதனால அவங்களோட உடல் எப்படி இருக்கும் அப்படின்னா திவ்யமானதா இருக்கும், அழிவற்றதா இருக்கும். இத வந்து அர்ஜுனன் இப்ப கொஸ்டின் பண்றாங்களே, அவங்களே 10வது சாப்டர்ல என்ன சொல்லிருப்பாங்க, பகவான் இந்த மாதிரி ஏத்துக்கிட்டு இருப்பாங்க. பரம்பிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபும்னு பகவானோட குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே அர்ஜுனனே லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்ப டவுட்ஃபுல்லா கேக்குறாங்க. பட் அர்ஜுனன் வந்து நோஸ் எவ்ரிதிங். சோ இத என்னுடைய திவ்யமான உடல் வந்து அழிவற்றதாக இருந்தாலும் கூட உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், ஏன்னா அவங்க தானே எல்லாத்தையும் கிரியேட் பண்றாங்க, அவங்கதான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாங்க. ஓகேவா? சோ கண்ட்ரோலும் பண்றாங்க, அவங்கதான் பகவான். ஆனாலும் நான் என்னுடைய சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். அவங்க ஒரு யுகத்திலையும் நான் தோன்றிக்கிட்டு இருக்கேங்கிறத இந்த இடத்துல பர்டிகுலரா சொல்லிட்டாங்க. ஓகேவா? இப்ப தோன்றாங்கன்னா அவங்க தோன்றதுக்கு காரணம் என்னன்னு இருக்குல்ல, ஏன் தோணுறாங்க? ஓகேவா? அந்த இடத்துல பகவான் வரத்துக்கூடிய அவசியம் என்ன அப்படிங்கறத நெக்ஸ்ட் வரக்கூடிய வெர்ஸ்ல இருக்கும். ஓகேவா? கிருஷ்ணர் எப்போது தோன்றுகின்றார்? மாதாஜி 4.7. हरे कृष्णा. यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्. ஹரே கிருஷ்ணா. சுருஜாமகம், அவங்க தானே தோன்றுறாங்க அப்படின்னு சொல்றதுதான். ஓகேவா? நானாகவே தோன்றுகின்றேன். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, பரதகுல தோன்றலே, அப்போது எல்லாம் நான் தோன்றுகின்றேன். அர்ஜுனன் இந்த பரதகுல தோன்றலேன்னு சொல்லி கால் பண்றாங்க. எப்ப எங்கெல்லாம் வந்து தர்மம் சீர்குலையுதோ, இப்ப இந்த போட்டிருக்கிற இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னாலே வசுதேவருக்கும் தேவகிக்கும் திருமணம் பண்ணிட்டு தேர்ல கூட்டிட்டு வரும்போதே கேட்ட அசரரிய வச்சு அந்த கத்தி கையில வாள் வச்சுட்டு இருக்காங்களே அவங்க கம்சன். ஓகேவா? அந்த தேவகியை கொல்ல போறாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணி 2 பேரையும் கூட்டிட்டு வரும்போதே அசரீரி கேக்குது, தேவகி பிறக்கக்கூடிய 8வது குழந்தை ஒன்ன கொல்லும் அப்படின்னு சொல்லி அசரீரி கேட்டோன்னே கம்சனுக்கு பயங்கரமான கோபம் வந்து என்ன செஞ்சிடறாங்க, தேவகியை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. சோ அது என்ன அப்படின்னா தர்மம் சீர்குலையுதுன்னு அர்த்தம். அப்ப அதர்மம் ஆதிக்கம் செலுத்த போகுதுன்னு அர்த்தம். ஓகேவா? சோ இது ரெஸ்டோர் பண்றதுக்காக நான் எல்லா நேரத்திலையும் தோன்றுகின்றேன், ஒரு யுகம் தோறும் தோன்றுகின்றேன்னு பகவான் சொல்றாங்க. பகவான் கிருஷ்ணரின் 10 அவதாரத்தின் பெயரை கூறுங்கள். சொல்ல முடியுமா யாராவது? 10 அவதாரம் நமக்கு ஈஸியா தெரியுமே. கூர்மாவதாரம், மச்சாவதாரம், வாமன அவதாரம், வராக அவதாரம், பரசுராம அவதாரம், பலராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், அப்புறம் கல்கி அவதாரம். ஓகேவா? இது 10 அவதாரங்கள் நமக்கு சாதாரணமா தெரிஞ்ச 10 அவதாரங்கள். ஆனா பகவான் வந்து இந்த மாதிரி நிறைய
அவதாரம் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு குணாவதாரம், லீலாவதாரம், சக்தியாவேச அவதாரம், நிறைய விதமான அவதாரங்கள் இருக்கு. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அவதாரங்கள் அவங்க எடுத்திருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச பேசிக்கா தெரிஞ்ச இந்த 10 புருஷ அவதாரங்கள் நமக்கு இது 10ம் தெரியும். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. குவிஸ்ல வரலாம் இந்த கொஸ்டின்ஸ். சோ அந்த அந்த அவதாரங்கள் எல்லாமே தான் நமக்கு இங்க போட்டோஸ், இந்த இமேஜஸ் எல்லாம் என்ன அப்படின்னா கூர்மாவதாரம், மச்சாவதாரம், ஓகேவா, வராக அவதாரம், வாமன அவதாரம், அதோட இமேஜஸ் தான் இது. குதிரையில வர்றது என்ன, கல்கி அவதாரம். ஓகேவா? சோ இதோட இமேஜஸ் தான் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணர் கலியுகத்தில் தோன்றுகின்றாரா? இந்த டவுட் நமக்கு வருமா? கிருஷ்ணர் கலியுகத்துல தோன்றாரா? ஏன் அப்படின்னா பகவான் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எப்பெல்லாம் தர்மம் வந்து சீர்குலையுதோ, அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் நான் வருவேன். எஸ், அவங்க வந்திருக்கிறாங்க. ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு யாரு அப்படின்னா கிருஷ்ணாவோட இன்கார்னேஷன் தான். ஈவன் புத்தர், ஓகேவா, புத்தர் என்ன அப்படின்னா கிருஷ்ணரோட அவதாரம் தான். புத்தர் ஏன் வந்தாங்க அப்படின்னா அவங்க சொல்லிட்டு போனபடி, பகவான் சொல்லிட்டு போனபடி என்ன நடந்துச்சு கலியுகத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா இந்த வேதிக் பிரின்சிபல்ஸ், வேதம் எல்லாமே யாரு அவங்க கொடுத்தது. அந்த வேதிக் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும், அந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க வர வர குறைஞ்சிக்கிட்டே போறாங்க. மிருகவதை ஜாஸ்தியா போகுது. மக்களுக்கு மக்கள் அவங்களுக்கு நடுவுல இருக்கிற அந்த பாண்டிங், அந்த ரிலேஷன்ஷிப்ங்கிறது குறைஞ்சிருது. பகவானை பத்தின எண்ணங்கிறது, அந்த ஆன்மீக உணர்வுங்கிறது மக்கள் கிட்ட இல்லாம போகுது. ஒருத்தவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. அந்த டயத்துல பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா கௌதம புத்தர் வடிவில வராங்க. ஓகேவா? அவங்க ஒன் ஆஃப் த இன்கார்னேஷன் ஆஃப் பகவான். ஓகேவா? அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, மிருகவதையை தடுக்கிறதுக்காகவும் மக்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் மாத்தணுங்கிறதுக்காகவும் கலியுகத்துல அவங்க தோன்றுனாங்க. சைத்தன்ய மகாபிரபுவா தோன்றுனாங்க. அவங்க இங்க மட்டும் இல்ல, உலகத்துல எந்த இடத்துல வேணாலும் எந்த ரூபம் எடுத்து கூட பகவானால தோன்ற முடியும். ஓகேவா? அவங்க வருவாங்கங்கிற நம்பிக்கை நமக்கு இருந்ததுனாலே நம்ம என்ன செய்வோம், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு நம்மளும் முயற்சி எடுப்போம். என்ன தர்மத்தை எப்படி நிலைநாட்ட முடியும், நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீக பாதையில நம்ம முன்னேறணும். ஓகேவா? இந்த பௌதிக பந்தத்துல இருந்து விடுபட்டோம் அப்படின்னாலே நமக்கு என்ன வராது, ஆசை வராது. ஆசைதான் என்னன்னு சொன்னாங்க கௌதம புத்தர், துன்பத்திற்கு காரணம். அந்த ஆசையை விட்டு ஒழிச்சோம், ஆசைதான் பரம எதிரி. ஓகேவா? அதுதான் நமக்கு பாவத்தை சம்பாதிச்சு கொடுக்குது. சோ அந்த ஆசையை விட்டோம் அப்படின்னாலே நமக்கு காமம், குரோதம், இந்த மாதிரி எந்த விதமான கெட்ட குணங்களும் நம்மள நெருங்காது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நம்மளும் பகவான் மேல பக்தி செலுத்தி பக்தி தொண்டு செய்து பகவானை எப்படி அடையலாங்கிற அந்த எண்ணத்துல நம்மளோட வாழ்க்கை பாதையை சீரமைச்சுப்போம். ஓகேவா? வந்தது இது கலியுகத்தில் தோன்றினாரான்னு கேட்ட கொஸ்டினுக்கு இங்க இமேஜ் வந்திருக்கு. யாரு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. ஓகேவா? அவங்கதான் வந்து என்ன பண்ணாங்க, ஹரிநாம சங்கீர்த்தனத்தை பரப்புனாங்க, உலகம் முழுக்க பரப்புனாங்க. அப்ப நமக்கு பக்தியை எடுத்துரைச்சது யாரு அப்படின்னா கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபு. அதனால மக்களுக்குள்ள என்ன வந்தது அப்படின்னா ஆன்மீக உணர்வு வந்தது, பக்தி பாதையில போகணுங்கிற அந்த ஒரு எண்ணம் மக்களுக்குள்ள வந்தது. ஏன் கிருஷ்ணர் தோன்றுகின்றார்? மத்தாஜி 4.8. परित्राणाय साधूनां विनाशाय स दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. ஹரே கிருஷ்ணா. பக்தர்களை காத்து ஏன் தோன்றுகின்றன கொஸ்டினுக்கு மொத்தம் 3 ஆன்சர்ஸ் இருக்குது. ஒண்ணு, டு செக்யூர் த டிவோட்டிஸ். ஓகேவா? பக்தர்களை காத்து. அப்புறம் துஷ்டர்களை அழித்து, அந்த எனிமீஸ் எல்லாத்தையும், அதாவது அசுரர்கள் எல்லாத்தையும் டிவாஸ்டேட் பண்ணணும், அது ஒரு ரீசன். இன்னொன்னு, தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துறதுக்காக, டு ப்ரொடெக்ட் த தர்மா. ஓகேவா? சோ டிவோட்டிஸா பாதுகாக்கணும், அப்புறம் துஷ்டர்கள் அசுரர்களை என்ன பண்ணணும், வதம் பண்ணணும், அப்புறம் தர்மத்தை நிலைநாட்டணும். ஓகேவா? இந்த 3 ரீசனுக்காக பகவான் வந்து யுகம் தோறும் தோன்றுகின்றார்கள். ஓகேவா? சம்பவாமி யுகே யுகே, எவ்ரி யுகம் நான் இங்கே இன்கார்னேட் ஆகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சாது அறையர். சாது அப்படின்னா யாருன்னா, சிம்பிளா சாதுன்னு யார சொல்லலாம் அப்படின்னா, அவங்க வந்து படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது, கல்ச்சர்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு இல்லிட்ரேட் கூட சாதுவா இருக்கலாம். என்ன இருந்தா, அவங்களுக்கு என்ன குவாலிட்டி இருந்தா, கிருஷ்ணா கான்சியஸ் இருந்ததுன்னா, ஓகேவா, எ பர்சன் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னாலே அவங்க எந்த இதுக்கு வந்துருவாங்க, கேட்டகரியில வந்துருவாங்க அப்படின்னா சாதுங்கிற கேட்டகரிக்கு வந்துருவாங்க. ஓகேவா? அவங்க படிச்சிருக்கணும், உயர்ந்த குலத்துல பிறந்திருக்கணும், செல்வந்தரா இருக்கணும், நல்ல கல்ச்சர்டா இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு வைஷ்ணவனா இருக்கணும், இந்த மாதிரி எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அவங்க பகவான் மேல பக்தி செலுத்தக்கூடிய தூய பக்தனா இருக்கணும். ஓகேவா? அவங்களோட பாதை எப்படி இருக்கு அப்படின்னா ஆன்மீக பாதையா இருந்தது அப்படின்னா அவங்க சாது. கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன் தெரியுமா? கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன்? அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறோம் நம்ம இவ்வளவு நேரமா. இப்ப 4th சாப்டர் வந்தாச்சு. இந்த 4th சாப்டர்ல பகவான் நான் இப்ப வரேன், ஸ்வயம் நானே வரேன், ஒரு ஒரு யுகந்தோறும் நான் பிறப்படுக்கிறேன் அப்படின்லாம் சொல்றாங்க. பகவத்கீதையை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதை வந்து சீர பரம்பரை மூலமா கேட்டுட்டு வந்துட்டு நம்ம இப்ப பக்திவேதாந்தர் பிரபுபாதா அவங்க எழுதின பொருளுரைகளை படிச்சுட்டு இருக்கிறோம். இது மூலமா கிருஷ்ணரை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா
பகவானை அடையணுங்கிறதுதான். ஓகேவா? பகவான் மேல நம்மளோட சிந்தனையை தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளோட பலன் என்ன அப்படின்னா ஒரு தூய வாழ்க்கையை, தூய ஆன்மீக அவங்க வந்து திவ்யமானவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம். 4.9 மாதாஜி. हरे कृष्णा। जन्म कर्म समे दिव्यम एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म निधिमाम् एदिसो अर्जुन। நிதிமாம் ஏதிசோ அர்ஜுன. அர்ஜுனனுக்கு சொல்றாங்க, அவன் என்னுடைய நித்தியமான உலகை அடைவான், புனர்ஜென்மம் இல்லாம. ஓகேவா? யாரு? அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறவன். ஓகேவா? எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை. ஓகேவா? இது பிரம்ம சம்ஹிதையில ஒரு ஸ்லோகம் உண்டு, அச்சுதம் அனந்தம் அப்படின்னு. அத்வைதம் அச்சுதம்னு. பகவான் வந்து அத்வைதம்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கும் அவங்களோட பேருக்கும் அவங்களுக்கும் டிஃபரன்ஸ் கிடையாது. ஓகேவா? பகவான் வேற, பகவானோட நாமம் வேறன்னு சொல்ல முடியாது. அவங்களோட குணம் வேறன்னு கிடையாது, அவங்களோட லீலைகள் வேற கிடையாது. எல்லாமே ஒண்ணுதான். நம்ம தான் நமக்கு பாடி வேற, நம்மளோட சோல் வேற. ஓகேவா? அப்படி எல்லாம் பிரிக்கிறோம். பட் பகவான் யாரு அப்படின்னா அத்வைதம். அவங்கள பிரிக்க முடியாது. there is no difference between himself and his body. ஓகேவா? அந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் எதுவும் கிடையாது. அப்ப அவ்வளவு திவ்யமானவங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு பரபிரம்மம் அப்படிங்கிறத யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க மரணத்திற்கு பிறகு இந்த உடலை விட்ட பின்பு இந்த பௌதிக உலகில் மீண்டும் பிறவி எடுப்பதில்லை. அவங்க இந்த பர்த் டெத் சைக்கிள்குள்ள மறுபடியும் வர மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தூய பக்தன் ஆயிடுறாங்க. பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ப அவங்க என்ன செஞ்சிடறாங்க, அவரோட எட்டர்னல் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு அவங்க போயிடுறாங்க. அர்ஜுனா, அவன் எனக்கு நித்திய உலகை அடைகின்றான். எங்க பகவான் நித்தியமா வாசம் பண்ணிட்டு இருக்காங்களோ அந்த இடத்துக்கு அந்த பக்தனும் உயர்வடைஞ்சிடலாம். ஏன் அப்படின்னா அவங்க பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட காரியங்களை எதையுமே அவன் செய்யல. பகவானை பத்தின எண்ணத்தோடையே பகவான் திவ்யமானவர் அப்படிங்கறத உணர்ந்து அவருக்காகவே எல்லா தர்மங்களையும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா சமர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவன் என்ன ஆயிடுறான், ஆஃப்டர் டெத் பகவான் கிட்ட எலிவேட்டட் சோலா போயிடுறாங்க. இதுதான் கிருஷ்ணர் அறியறதுக்கான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா அவர்கிட்டயே போயிடலாங்கிறது. அதை பத்தி தெரியாதவங்களுக்கு என்ன அப்படின்னா எகைன் இந்த பர்த் இந்த டெத் சைக்கிள்லயே அவங்க மறுபடியும் மாட்டிப்பாங்க. அவரை பத்தி தெரிஞ்சதுனால அவங்க எலிவேட் ஆயிடுறாங்க. கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு? இப்பதான் சொன்னேன் கிருஷ்ணருக்கும் நமக்கும் என்ன வேறுபாடுன்னு. நம்மளோட பாடி என்ன அப்படின்னா நம்மளோட பாடி வேற, நாம வேற. ஆனா பகவான் எப்படி அப்படின்னா அவங்களுக்கும் அவங்களோட நாமத்துக்கும் அவங்களுக்கும் அவங்களோட உடலுக்கும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. ஓகேவா? எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிறது. கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகமானது. அவங்க என்ன அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் பாடி. ஓகேவா? அவங்களோடது ஸ்பிரிச்சுவல் பாடி. நமது வடிவம் தற்காலிகமானது, நம்மளோட டெம்பரவரி. இந்த ஜென்மால நம்ம இந்த மாதிரி உடலை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆஃப்டர் டெத் இந்த உடலை விட்டுட்டு இந்த ஆத்மா என்ன பண்ணோம், இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்க என்ன கடமையோ என்ன கர்மாவோ அதுக்கு தகுந்த மாதிரியான உடல் எடுத்துக்கிட்டு அடுத்த ஜென்மாக்கு போயிடும் அந்த ஆத்மா. ஓகேவா? ஆனா பகவான் அப்படி கிடையாது. ஒரு யுகத்துக்கும் தன்னுடைய சுய வடிவிலேயே அவங்க வராங்க. அவங்களோட திவ்யமான உருவத்திலேயே அவங்க இறங்கி வராங்க. அந்த வேலைகள் முடிஞ்ச விட்டு அவங்க திருப்பி தன்னுடைய அந்த பிருந்தாவனத்துக்கு, கோலோக பிருந்தாவனத்துக்கு அவங்க திருப்பி போயிடுறாங்க. ஆன்மீக உலகத்துக்கே அவங்க திரும்பி போயிடுறாங்க. அவங்களுக்கும் இந்த பௌதிக உலகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்கதான் படைச்சாங்க, பட் அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஓகேவா? நாம் மாயையால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். நம்மள படைச்சதும் அவங்கதான், நம்மள கண்டிஷன் பண்ணது பாத்தீங்களா, அந்த மாயையை படைச்சதும் அவங்கதான். ஓகேவா? அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூணுத்தையும் யாரு படைச்சா அப்படின்னா பகவான் தான் படைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அவங்க அதை என்ன பண்ணிடுறாங்க, ஓவர் ரூல் பண்ணுவாங்க. மாயையின் கட்டுப்பாட்டாளர் கிருஷ்ணர். அந்த மாயையே கண்ட்ரோல் பண்றது யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். நம்ம தான் என்ன செய்யணும் அப்படின்னா நமக்கு புத்தி இருக்கா, அந்த புத்தியை நம்ம செயல்படுத்தி நம்ம டெம்பரரியா தான் இந்த வேர்ல்டுக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி கண்டிஷன் ஆகாம நம்ம என்ன செஞ்சிடணும், நம்ம எலிவேட் ஆகி திருப்பி ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போயிடணும் அப்படிங்கிறது நம்மளோட மனசும் புத்தியும் சொல்றதை கேட்டு நம்ம என்ன செஞ்சாகணும் அப்படின்னா நம்மளோட இதை பாதையை மாத்தி வச்சுக்கணும். ஆனா நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த மனம் புத்தி அகங்காரம் இந்த ஃபால்ஸ் ஈகோ இதனால கட்டுப்படுத்தப்பட்டு இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் நம்ம கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம அந்த பௌதிக உலக சம்பந்தப்பட்ட எல்லா செயல்களையும் மறுபடியும் செஞ்சுக்கிட்டு ஆன்மீக உலகத்துக்கு திருப்பி போகணுங்கிற எண்ணத்தையே கம்ப்ளீட்டா மறந்துடுறோம். ஓகேவா? சோ இதுக்கும் பகவானுக்கும் சம்பந்தம் கிடையாது. பகவான் தான் ரெண்டுத்தையுமே ஏற்பாடு பண்றாங்க. நம்மளையும் அவங்கதான் கிரியேட் பண்ணாங்க, அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சரையும் கிரியேட் பண்ணது அவங்கதான். ஆனா அவங்க அதுக்கு சம்பந்தம் கிடையாது. எப்படி ஒரு ஃபேக்டரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முதலாளி இருப்பாங்க, அப்புறம் அவங்களுக்கு கீழே தொழிலாளி இருப்பாங்கல்ல. தொழிலாளி வந்து அவங்கதான் சம்பளம் கொடுக்குறாங்க, அவங்க சொல்ற வேலையை தான் தொழிலாளிகள் செய்யறாங்க. ஆனா தொழிலாளி செய்யற எல்லா நல்ல கெட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், தொழிலாளிகள் தான் எடுத்துக்கணும். முதலாளிக்கு அந்த எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரிதான் பகவான் வந்து நம்மளை படைச்சு இங்க கீழே அனுப்பிடுறாங்க.
நம்ம என்ன மாதிரி செயல்களை செய்யறோங்கிறது நம்மளை பொறுத்துதான் இருக்கு. நம்ம தான் அதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். பகவான் அது சம்பந்தப்பட மாட்டாங்க. ஓகேவா? இதுல வந்து இந்த கவர்னிங் ஆஃப் த பாடி இருக்கு பாருங்க. நம்மளோட பாடிங்கிறது மொத்தம் 3ஆ பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு கிராஸ் பாடி, இன்னொன்னு சட்டில் பாடி. ஓகேவா? இன்னொன்னு ஆத்மா. ஆத்மாங்கிறது தான் என்ன அப்படின்னா இது இந்த ஜென்மால இந்த உடல் எடுத்துட்டு வருது. ஓகேவா? அது அழிக்க முடியாதது, அது அழியாது, மரணமற்றது. ஓகேவா? அதெல்லாம் நம்ம செகண்ட் சாப்டர்ல சாங்கியால பார்த்தாச்சு. ஓகேவா? இந்த கிராஸ் பாடி என்ன அப்படின்னா பஞ்சபூதங்களால் ஆனது. நம்ம வெளிப்புற தோற்றத்தில் நம்மள உடல்னு சொல்றோம் பாத்தீங்களா, இது வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. இது வந்து ஸ்தூல உடல்னு இப்போ சொல்லுவாங்க. ஸ்தூல உடல் அப்படிங்கிறது நம்ம கண் பார்வைக்கு தெரியும். சூட்சும உடல்னு இருக்கும். நம்ம கண்ணால பார்க்க முடியாத ஒரு உடல்னு நமக்கு இருக்கு. அது என்ன, அது எதால இட் கன்சிஸ்ட் ஆஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னன்னா மனம், புத்தி, அகங்காரம். ஓகேவா? நம்மளோட இன்டெலிஜென்ஸ், அப்புறம் நம்மளோட மைண்டு, அப்புறம் நம்மளோட அகங்காரம், ஃபால்ஸ் ஈகோ. இந்த 3 சேர்ந்ததுதான் என்ன அப்படின்னா அந்த ஸ்தூல உடல், சாரி சூட்சும உடல்ங்கிறது. ஓகேவா? அந்த சூட்சும உடல் தான் என்ன பண்ணணும், அந்த ஆத்மாவை வந்து நெறிப்படுத்தணும். ஓகேவா? அந்த மனம், புத்தி, அந்த அகங்காரம் தான் என்ன அப்படின்னா பகவானை பத்தி நினைக்க வச்சு அந்த ஆத்மாவை நெறிப்படுத்தணும். அப்படின்னா இந்த ஸ்தூல உடல்ங்கிறது, இந்த கிராஸ் பாடி நல்ல விஷயங்களை செய்யும். அப்ப இங்க யாரு கல்பிரிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்தூலம், சாரி சூட்சமமா இருக்கக்கூடிய இந்த சட்டில் தான். ஓகேவா? அந்த சட்டில் பாடி வந்து சம்டைம்ஸ் கல்பிரிட் வேலையை பண்றதுனால என்ன ஆயிடுறோம் அப்படின்னா ஆத்மாவையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், தப்பான ஒரு விஷயங்களை செய்ய வைக்கிறோம். சோ அது அடுத்த ஜென்மால போய் வேற ஒரு உடல் எடுத்து அது கஷ்டப்படுது. ஓகேவா? சோ நம்ம கர்மாக்கள் எல்லாத்துக்குமே யாரு காரணம் அப்படின்னா நம்ம மட்டும்தான் காரணம். நம்மள படைச்சு அனுப்பின பகவான் இல்லை. இதுதான் கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு. ஆனா பகவான் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த மாயையில கட்டுப்பட மாட்டாங்க. எப்பவுமே திவ்யமான சுரூபத்தை எடுத்துக்கிட்டு நற்காரியங்களை மட்டுமே தான் அவங்களால செய்ய முடியும். மாதாஜி 4.10. दो माताजी वीत राग भय क्रोधो मन्मया माम उपाश्रिता बहवो ज्ञान तपसा भूता मत पावम आगताः. ஹரே கிருஷ்ணா. பற்றுதல், பயம், கோபம், இந்த 3. ஓகேவா? பற்றுதல் வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும் அப்படின்னா பயம் வரும். அதை நம்ம அடைஞ்சிருவோமான்னு ஒரு எது மேலேயுமே நமக்கு வந்து ஒரு பற்றுதல் வந்துருச்சு, ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம அடைஞ்சே தீரணுங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். அப்ப அடையிற வரைக்கும் நமக்கு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அது அடையலைன்னா கோபம் வரும். இந்த 3 என்ன அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் லயித்து பகவான் கிட்ட நம்ம என்ன செஞ்சிடணும், சரணாகதி அடைஞ்சிடணும். என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். தூய்மை அடைந்துள்ளனர் என்ன அர்த்தம், அவங்க எல்லாம் எலிவேட் ஆயிட்டாங்க, முக்தி அடைஞ்சிட்டாங்க. இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆவார்கள். அதாவது இந்த 3த்தையும் விட்டுட்டோம் அப்படின்னாலே அப்ப என்ன ஆயிருக்கு, நம்மளோட சட்டில் பாடிங்கிறது கரெக்டா ஆக்டிவேட் ஆயிருக்குது. ஓகேவா? சோ பகவானை பத்தின எண்ணங்களை மட்டும்தான் ஆத்மாவுக்கு அது சொல்லி கொடுக்குது. சோ அந்த உடல்ங்கிறது என்ன செய்யும், நல்ல கர்மாக்களை மட்டும்தான் செய்யும். நல்ல கர்மாக்கள் செஞ்சோம் அப்படின்னாலே நிச்சயமா நம்ம என்ன ஆவோம், பகவான்கிட்ட தான் சரணாகதி அடைவோம். அப்ப நமக்கு ஒரு ஆன்மீக அறிவுன்னு ஒண்ணு கிடைச்சிருக்கும். சோ நம்ம வந்து ஒரு தூய்மை அடைந்த ஒரு ஆத்மா. ஓகேவா? அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே பகவான் மேல திவ்யமான அன்பு கொண்டவர்களா இருப்பாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. கிருஷ்ணர் எவ்வாறு பதில் கொடுக்கிறார் எதுக்குன்னு பார்ப்போம். அவங்களுக்கு சரணடையறதுக்கு உங்ககிட்ட சரண் அடைஞ்சிடுறேன், ஆனா நீ வந்து எப்படி எல்லாம் என்ன எலிவேட் பண்ணுவியா, முக்தி கொடுப்பியா, ஸ்வர்கலோகத்துல வைப்பியா, எந்த லோகத்துக்கு என்ன அனுப்புவ அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு பகவான் பதில் கொடுக்குறாங்க. மாதாஜி 4.11. माताजी ये यदा मां प्रपद्यन्ते तामस्तदैव भजाम्यहं मम वर्तमानो वर्तन्ते मनुष्या पार्थ सर्वशः. ஹரே கிருஷ்ணா. என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றார் போல நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். பிரித்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியே பின்பற்றுகின்றனர். அதாவது பகவான் கிட்ட நம்மளோட டிகிரி ஆஃப் சரண்டர்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, எந்த அளவுக்கு நம்ம பகவானை நம்புறோம், எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட நம்மள சரண்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பலனை பகவான் கொடுப்பாங்களாம். அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டோம், எந்த ஒரு டவுட்டும் இல்லாம கம்ப்ளீட்டா எல்லா விதத்திலையும் சர்வதர்மான் பரித்தீங்கன்னு 18th சாப்டர்ல ஒரு ஸ்லோகா வரும். சர்வதர்மான் பரித்தீங்க மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷ இக்ஷாமி மா சுச்சக. ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம செய்யக்கூடிய எல்லா தர்மங்களையும் பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணுன்னு பகவானே கேட்டுப்பாங்க. அப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா அப்ப நமக்கு என்ன கிடைக்கும், பகவானோட நித்தியமான திருநாட்டுல நமக்கும் ஒரு இடம் கிடைக்கும். பகவானோட வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நம்ம அடையலாம். சோ நம்மளோட டிகிரி ஆஃப் சரண்டரை பொறுத்துதான் பகவான் கிட்ட நம்ம ரீச் ஆகுறது அது இருக்கு அப்படின்னு பகவான் பதில் கொடுக்குறாங்க. ஓகேவா? எப்படி நீ என்ன எடுத்துப்ப அப்படிங்கிற கேட்கிற கேள்விக்கு இதுதான் பதில். நீ என்ன மாதிரியான யாகம் செஞ்சு என்ன மாதிரி கர்மாக்களை நீ செய்யறியோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் உனக்கு கிடைக்கும். மாதாஜி 4.13. மாதாஜி அது 17 தப்பா இருக்கு.
சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டி குண கர்ம விபாக்ஷः தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. இது நேத்தி கிளாஸ்லயே நான் சொன்னேன் உங்களுக்கு, ஜஸ்ட் இதை பத்தி சொன்னேன். அதாவது எப்படி வந்து அந்த சாதுர்வர்ணியம் அந்த அவங்க வந்து பகவான் எப்படி சமூகத்தோட 4 வகை பிரிவுகளை பிரிச்சாங்க அப்படிங்கிறது. ஓகேவா? சோ குணத்தை அடிப்படையில பிரிவுகளை பிரிச்சாங்க. 3 வித இயற்கை குணங்கள், 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். நேத்தி கிளாஸ்ல பார்க்கும்போது இது உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் அப்பவே, அதுதான் இங்க இருக்கிறது. 3 விதமான அந்த மோட்ஸ் ஆஃப் நேச்சர் என்னென்ன? சத்வ, ரஜோ அண்ட் தமோ குணம். அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப சத்துவகுணத்துல இருக்கவங்க நிதானமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க, ரொம்ப என்ன சாத்வீக குணத்தோட இருப்பாங்க. அவங்க எடுத்துக்கிற சாப்பாட்டுல இருந்து, அவங்களோட குணத்துல இருந்து, அவங்க செயல்படக்கூடிய செயல்பாடுல இருந்து எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சாத்வீகமா இருக்கும். சோ அவங்க யாரா இருப்பாங்க அப்படின்னா ஒரு பிராமணர்கள். அவங்கதான் அந்த மாதிரி சாத்வீகமான காரியங்களை செய்வாங்க, அவங்களுக்கு தீவிரம் தேவை கிடையாது. ஓகேவா? சோ அதுக்கு தகுந்த மாதிரி மனித சமூகத்தை 4ஆ பிரிச்சிருக்காங்க பகவான் தான் என்ன பண்ணாங்க, சாதுர்வர்ணியத்தை பிரிச்சாங்க. அந்த 4 குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்களா, அவங்களை பிரிச்சது. 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும், அது பகவான் தான் படைச்சாங்கன்னாலும் கூட மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக தெரிந்து கொள். அவங்க என்ன, அவங்க வந்து சேஞ்ச் ஆகல. ஓகேவா? பட் இங்க இந்த 4 பிரிவை பிரிச்சாங்க அந்த மக்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க, தே ஆர் பவுண்ட் டு சேஞ்ச். அவங்க வந்து மாற்றத்துக்கு உட்படுத்தப்படுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாமே கண்டிஷன் டு சோல்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அந்த கண்டிஷன் டு சோல் வந்து அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சரால கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லியாச்சு. டிபெண்டிங் ஆன் த சிச்சுவேஷன். நம்ம வந்து என்னதான் சத்துவகுணத்துல நிலை பெறணும்னு நம்ம நினைச்சா கூட ஒரு சிச்சுவேஷன் நம்மளை இன்டியூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட குணத்தை என்ன பண்ணிப்போம், சாதாரண மாத்திப்போம். அந்த நேரத்துக்கு அக்ரெசிவா மாறுவோம். ஓகேவா? அந்த நேரத்துக்கு எதுவும் தெரியாம ஏதாவது தப்பான ஒரு முடிவு எடுப்போம். ஓகேவா? சோ சத்துவகுணத்துல இருக்குலேருந்து நம்ம ரஜோகுணத்துக்கு போலாம் அல்லது தமோகுணத்துக்கு கூட போலாம். ஓகேவா? ஆனா பகவான் என்னவா, இது 3த்தையும் படைச்சன்னா கூட, இந்த 4 விதமா மக்களை பிரிச்சன்னா கூட நான் இதுல சம்பந்தப்பட மாட்டேன். அப்ப பகவான் யாரு? நிர்குணவாதி. ஓகேவா? அவங்களோட குவாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீஸ் நிர்குணவாதி. அவங்களுக்கு இந்த 3 குணங்களும் உங்களுக்கு கிடையாது. சோ அவங்க மாற்றம் இல்லாதவங்க. பட் மக்களாகிய நம்ம தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு டைமும் ஒரு மாதிரி. இந்த இங்க பிராமின் இருக்காங்க, அவங்க சத்துவகுணத்துல இருந்து அவங்கள நிர்ணயம் பண்ணிதான் அவங்க பிராமின். ஓகேவா? இது வந்து போரிடக்கூடிய இந்த தொழிலை செய்யக்கூடிய சக்தியாஸ், அவங்களுக்கு என்ன குணம் வேணும் அப்படின்னா ரஜோகுணம் வேணும். அப்புறம் இங்க வைஷ்யாஸ், இவங்க வந்து வியாபாரம் பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, தொழில் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ இவங்களுக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா ரஜோகுணமும் இருக்கணும், தமோ குணமும் இருக்கணும், மிக்சர் ஆஃப் நேச்சர். ஓகேவா? இவங்களுக்கு என்ன சூத்ராஸ் என்ன அப்படின்னா அவங்க வந்து தொழில் மட்டும் தான் செய்வாங்க, அவங்களுக்குன்னு அறிவு எதுவும் கிடையாது. யாரும் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ சம்பளத்துக்காக அவங்க அந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சோ அவங்க கம்ப்ளீட்டா எந்த குணத்துல இருப்பாங்கன்னா தமோ குணத்துல இருப்பாங்க. பட் இந்த 4 பேரும் எப்ப வேணாலும் குணங்கள் மாறலாம். பட் பகவான் அவங்க நிர்குணா. கிருஷ்ணர் ஏன் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கினார், அவங்க ஏன் இதை உருவாக்குனாங்க? ஓகேவா? பகவான் கிருஷ்ணரும் வர்ணாசிரம முறையின் கீழ் வருவாரா? இந்த 2த்தையும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன் உருவாக்குனாங்க அப்படின்னா 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சருக்குள்ள வரணுங்கிறதுக்காக. எதுவுமே பை பர்த் கிடையாது. ஒரு பிராமின சொன்னது வந்து பர்த்ல கிடையாது. அவங்க செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையில, அவங்க என்ன மாதிரி வேலை செய்யறாங்களோ அதுக்கு அடிப்படையில, அவங்க எந்த குணத்துல வராங்களோ அந்த குணத்துக்கு அடிப்படையில அவங்க வர்ணாசிரம தர்மத்தை வகுத்தாங்க. அப்புறம் வர்ணாசிரம தர்மத்தின் கீழே அவங்க வருவாங்களான்னு கேட்டா அவங்க வரமாட்டாங்க. இந்த 2 கொஸ்டினுக்கும் பதில் ஆல்ரெடி ஐ டோல்ட். ஓகேவா? 4.14 மாதாஜி. நமாம் கர்மாணி லிபந்தி நமே கர்ம பலே ஸ்பிருஹா இதி மாம் யோ விஜானாதி கர்ம பிர்ன சபத்யதே. ஹரே கிருஷ்ணா. என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. ஓகேவா? பகவான் சொல்றாங்க இந்த பூலோகத்துல இந்த கலியுகத்துல நடக்கக்கூடிய கலியுகம்னு சொல்லிட்டேன், சாரி. இந்த பௌதிக உலகத்துல நடக்கக்கூடிய எந்த செயலுக்கும் அவங்க என்ன காரணம் கிடையாது. அதனால எந்த செயலும் அவங்கள பாதிக்காது. செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. அந்த செயலோட அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் சொல்றோம்ல, அது மேலேயும் அவங்களுக்கு பற்றுதல் கிடையாது. என்னை பற்றி இந்த உண்மையை அறிபவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவதில்லை. யார் அறிவா? பகவான் இப்படிப்பட்டவங்க. அதாவது செயல் எதுவும் அவங்களை பாதிக்காது, அப்புறம் அந்த செயலோட பலனையும் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்படிங்கறது யார் அறிஞ்சுப்பா? தூய பக்தனுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஒன் ஹூ நோஸ் காட் பெர்ஃபெக்ட்லி. அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி, அவங்கதான் பரபிரம்மம்னு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான், அந்த பக்தாஸ்க்கு மட்டும்தான் என்ன தெரியும் அப்படின்னா
பகவானை எந்த செயலும் பாதிக்காது. ஓகேவா? நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமே அவங்களை என்ன பண்ணாது அப்படின்னா பாதிக்காது. ஓகேவா? ஆனா நம்ம என்ன செய்யணும், அன்போடையும் பக்தியோடையும் நம்ம செயல்களை செஞ்சோம் அப்படின்னா பகவான் அதுக்கு நான் திரும்பி பார்ப்பாங்க. ஓகேவா? அவங்க நம்மளுக்கு சரண்டர் ஆவாங்க. சரியா? சோ செயல்களின் பலன்களை என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம், ஜீவாத்மா இருக்கக்கூடிய நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம எல்லாம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு தான். சோ நம்மளோட எண்ணங்கள் பூரா என்ன இருக்கும், ஆசை தான் இருக்கும், டிசைர் தான் ஜாஸ்தி இருக்கும். காமமே எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லியாச்சு. அந்த லஸ்ட் தான் என்ன அப்படின்னா நமக்கு நரகத்தோட வாசப்படியே திறந்து விடும். ஓகேவா? சோ நம்ம இத வந்து நரகத்துக்கு போக கூடாதுன்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த லஸ்ட்ங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா நம்மளோட மனசுல இருந்து எடுத்துடணும். அதி தீவிரமான ஆசைங்கிறத நம்ம மனசுல இருந்து எடுத்துடணும். ஓகேவா? சோ இப்ப நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யறோம், செஞ்சுட்டு பகவானுக்கு அவங்கள திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களே செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன். பகவானை திருப்திப்படுத்துற செயல்கள், பக்தி தொண்டு தான் செய்யறோம்னா கூட அதையும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நம்ம ஸ்வர்கலோகத்தை அனுபவிக்கலாம், ஸ்வர்க சுகத்தை அனுபவிக்கணும், பகவானோட போய் அங்க போய் ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிற ஆசையோட நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன அப்படின்னா தூய பக்தி தொண்டு ஆகாது. ஓகேவா? சோ அந்த பலன் மேல பற்றுதல் இல்லாம, ஏன்னா பகவானுக்கே அந்த பலன் மேல பற்றுதல் இல்லங்கும் போது பகவான் மேல பக்தி செலுத்தல பக்தனுக்கும் என்ன இருக்கக்கூடாது, அந்த பலன் மேல பற்றுதல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாங்கன்னா அவங்க செயலை செய்வாங்க. அப்படி செஞ்சாலும் அந்த செயலோட விளைவுல அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ரிலேட் பண்ணிக்க மாட்டாங்க. அதை நான் தான் செஞ்சேன். ஓகேவா? அதை யார் சொல்லுவோம், நம்மள மாதிரி சாதாரண மக்கள் தான் சொல்லுவோம். தூய பக்தாஸ் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா இந்த செயல் என்னால நடைபெற்றது, இந்த மாதிரி பலன் வந்ததுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு தன்னை கர்த்தாவா சொல்லிக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அதுதான் பகவானோட நேச்சர். பகவானோட நேச்சரை ஒரு தூய பக்தன் அவங்களும் அந்த தன்னோட நேச்சரா மாத்திக்கணும். ஓகேவா? Mataji 4.17. कर्मणो ह्यपि पोत्वयं बोधवयं च विक्रमणः अकर्मणश्च पोतवयं गहना कर्मणो गतिः. ஹரே கிருஷ்ணா. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மம் என்பது என்ன, விகர்மம் என்பது என்ன, அக்கர்மம் என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். செயல்களின் நுணுக்கங்கள், நம்ம வந்து ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அந்த செயலை ஏன் செய்யறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? அது எதன் அடிப்படையில செய்யக்கூடிய செயல்கள்ங்கிறது முக்கியம். அதை செஞ்சே ஆகணுமாங்கிறது முக்கியம். ஓகேவா? சோ அதை இப்ப செஞ்சே ஆகக்கூடிய அப்படிங்கிற செயல்கள் எதுவா இருக்கும் அப்படின்னா பக்தி தொண்டா மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள் மட்டும்தான் என்ன அப்படின்னா we should do, we have to do. ஓகேவா? சோ மத்தபடி ஏதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்ல பாவ காரியங்கள் இருந்தது அப்படின்னா அதை நம்ம தவிர்த்துட்டணும். ஓகேவா? அதுதான் செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது. யாருக்கு உணர முடியும் அப்படின்னா தன்னை உணர்ந்த ஆத்மாவாலதான் உணர முடியும். நம்ம செய்யக்கூடிய கர்மாங்கிறது நல்ல கர்மாவா, அதுதான் மூணா பிரிச்சிருக்காங்க. அந்த கர்மாத்தை வந்து மூணா பிரிச்சிருக்கிறாங்க. ஒண்ணு கர்மம், அதாவது செயல். இன்னொன்னு விகர்மம், அதாவது தடை செய்யப்பட்ட செயல். அதாவது எப்படி செய்யணுமோ அப்படி செய்யாம ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை வயலேட் பண்ணிட்டு செய்யக்கூடிய செயல்கள்ங்கிறது விகர்மம். அடுத்தது அகர்மம். அகர்மங்கிறது என்ன அப்படின்னா செயலின்மை. ஓகேவா? இந்த மூணு விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய செயல் வந்து எந்த கேட்டகரியில வருதுங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு அது தெளிவான விட்டுதான் நம்ம செயல்களை செய்யணும்னு பகவான் சொல்றாங்க. அக்கர்மா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செயலின்மையா இருக்கிறது. அப்ப செயலின்மையா இருந்தா சும்மா இருக்கிறதா? சும்மா இருக்கவங்களால என்ன செய்ய முடியாது, தன்னுடைய உடலையே பாதுகாத்துக்க முடியாதுன்னு பகவான் சொல்லிட்டாங்க. ஓகேவா? தன்னுடைய உடலை பாதுகாத்துக்க முடியாதவங்க எப்படி இந்த பௌதிக உலகத்துல தன்னை சேர்ந்தவங்களை சேர்த்து பாதுகாத்துவாங்க, அவங்களோட விஷயங்களை அவங்க முடிச்சுட்டு அவங்களோட கடமைகள் எல்லாத்தையும் சரிவர பண்ணுவாங்க அப்படின்னு பகவானே கேட்டாங்க அந்த கேள்வியை. சோ அகர்மாங்கிறது என்ன அப்படின்னா பகவானுக்கு தொண்டு செய்யறது, செயலின்மையா இருக்கிறது கிடையாது, பக்தி தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஓகேவா? இதுதான் அகர்மா. அதுக்கான எக்ஸாம்பிள் தான் என்ன நாரதர் பண்ணாங்க. நாரதர் என்ன பண்ணுவாங்க, திரிலோக சஞ்சாரி, எல்லா லோகத்துக்கும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருப்பாங்க, எப்பவுமே பகவான் நாமாவை சொல்லிக்கிட்டே. ஓகேவா? அது ஒரு விதமான பகவத் தொண்டு. சரியா? அது ஒரு விதமான பகவத் தொண்டு. அது ஒரு டிவோஷனல் சர்வீஸ். அந்த கீர்த்தனாவா அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எப்பவுமே. அது கூட எதுல வருது அப்படின்னா செயலின்மையில வருது. பட் ஆக்சுவலி அது ஒரு செயல், நல்ல செயல். கர்மா, விகர்மா மற்றும் அகர்மா இடையே உள்ள வேறுபாடு என்ன? கர்மாங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து சாதாரணமா செய்யக்கூடிய செயல்கள். அதை வந்து வித் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸோட ஒரு சாதாரண ஜீவாத்மா ஃபாலோ பண்ணிக்கிட்டு செய்ய வேண்டிய செயல்கள். அதை செய்யறது மூலமா அவங்க என்ன செய்வாங்க, இந்த இந்த பௌதிக உலகத்துல அவங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் அவங்க கரெக்டா பினிஷ் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? விகர்மா அப்படின்னா என்ன அர்த்தம், ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணாம தப்பான செயல்கள், பாவ செயல்கள் பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன ஆகும், அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை அவங்க செஞ்சாங்க, பட் இன் எ ராங் வே. அப்ப என்ன, அதுக்கான பலன் எப்படி கிடைக்கும், ஜஸ்ட் ஆப்போசிட்டா கிடைக்கும். கர்மா செஞ்சவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உயர் பதவி கிடைக்குது, அல்ல அடுத்த ஜென்மால அவங்க வந்து உயர்லோகங்களுக்கு அவங்க வந்து எலிவேட் ஆகி போறாங்க அப்படின்னா, விகர்மாவை செஞ்சது மூலமா அவங்க என்ன ஆவாங்க, அடுத்த ஜென்மால
கீழ் இந்த ஒண்ணு இந்த பௌதிக உலகத்திலே வந்து பிறப்பாங்க, அல்லது இதை விட கீழ் லோகங்கள்ல வந்து பிறப்பாங்க. நாயர் பிறக்கலாம், நாயத்துங்கிற சண்டாளங்களா பிறக்கலாம். ஓகேவா? விகர்மாவை செஞ்சு. அகர்மா என்ன அப்படின்னா அவங்க எல்லாம் எலிவேட்டட் சோல்ஸ். இப்பவே இந்த பௌதிக உலகத்திலேயே அவங்க ஒருத்தவங்க அகர்மால இருந்தாங்க அப்படின்னா இந்த க்ஷணமே அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க எல்லாம் எலிவேட்டட் சோல்ஸ், முக்தி அடைந்த ஆத்மாக்கள். அவங்க எல்லாம் டைரக்டா எங்க போவாங்க அப்படின்னா பகவானோட இருப்பிடத்துக்கு தான் போவாங்க. இது 3 தான் அவங்க 3 பேருக்குமான வேறுபாடு. சோ நம்மளே இப்ப தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த விதமான கர்மாவை செய்யணும்னு. பட் நம்ம வியாரா எல்லாமே என்ன பண்றோம் அப்படின்னா பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாத்தையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பட் வித் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸோட நம்ம கர்மாவை செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு வேணும். ஏன்னா பகவானே சொல்லிட்டாங்க, செயலை செய், செயலை துறக்காதே. ஆனா செயலினோட இது பலன் மேல பற்றுதல் வைக்காதுன்னு தான் சொல்றாங்க. சோ we have to do karma but in a better way. பக்தி தொண்டில் படிப்படியாக முன்னேறுவது எப்படி? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்பிக்கை வைக்கணும், ஸ்ரத்தா. ஓகேவா? அதுதான் முக்கியம். நம்ம ஒண்ணு செய்யறோம், அந்த செயல்ல இறங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? பகவான் மேல நம்பிக்கை வேணும், ஸ்ரத்தா வேணும். அந்த ஸ்ரத்தா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம யாரை தேடிட்டு போவோம் அப்படின்னா பக்தர்களோட சங்கம், சாது சங்கா. ஓகேவா? நம்ம உடனே நம்மள மாதிரியே அந்த இந்த எண்ணங்கள் உள்ளவங்களோட நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள வந்து இன்டராக்ட் பண்ணிக்க பார்ப்போம். ஓகேவா? சாது சங்கம் கிரியேட் பண்ணிப்போம். ஸோ ஒரு டிவோஷனல் பீப்புள் எல்லாமே என்ன செய்வாங்க, ஒரு அசோசியேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணிப்போம். அடுத்தது கிருஷ்ண உணர்வில் பயிற்சியை தொடங்குதல். என்ன பயிற்சி? டிவோஷனல் சர்வீஸ் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இருக்குது. அதுல நமக்கு தெரிஞ்சதை பண்ணலாம். ஓகேவா? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், சாக்கியம், தாசியம், அப்புறம் ஆத்ம நிவேதனம். மொத்தம் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இருக்குது. அதுல நம்ம ஈஸியான மெத்தட்ஸ் 3. ஓகேவா? கேட்கலாம், அப்புறம் பகவானோட நாமத்தை நம்ம சொல்லலாம், பகவானை பத்தி நினைக்கலாம். இது கிருஷ்ண உணர்வுல பயிற்சியை தொடங்குதல். யாரு? நம்ம மட்டும் செய்யறதோட இல்லாம அந்த ஒரு டிவோஷனல் பீப்புள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணிட்டோமா, சோ எல்லாரும் சேர்ந்து பயிற்சி ஏற்படும். அப்ப என்ன ஆகும், நம்ம எப்பவுமே நம்ம எல்லாருமே ஒன்னா மீட் பண்ணும்போது எதை பத்தி மட்டும் பேசுவோம்? பகவானை பத்தி மட்டும் தான் பேசுவோம். அனர்த்த நிவர்த்தி. ஓகே, அனர்த்த நிவர்த்தினா என்ன அர்த்தம்னா வேற எந்த தேவையில்லாத பேச்சுக்களும் என்ன வராது. நம்ம 1 hour நம்ம மீட்டிங்ல இருக்கோம், எதை பத்தி மட்டும் தான் நம்மளோட போக்கஸ் இருக்கு அப்படின்னா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல முழு போக்கஸ் இருக்குது. ஓகேவா? சோ தேவையற்ற விஷயங்களை அகற்றுதல். அடுத்தது விசுவாசம். பகவான் மேல நமக்கு இப்ப என்ன வந்துரும்? பூரண விசுவாசம் வந்துடும். ஓகேவா? அடுத்தது கிருஷ்ண உணர்வின் சுவையை நடைமுறையில் அறிதல். எல்லாத்தையுமே சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு செஞ்சு பாருங்களேன். சாதாரணமா நம்ம சாப்பாடை சும்மா செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறத விட பகவானுக்கு அதை நைவேத்தியமா அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை ஏத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட சுவையே அலாதையா இருக்கும். சம்டைம்ஸ் நம்மளே கோயிலுக்கு போனோம்னா பிரசாதம் வாங்கி சாப்பிடும் போது சொல்லுவோம், ஆனா அதுல எதுவுமே அந்த அளவுக்கு இருக்காது, இன்கிரீடியன்ட் எதுவுமே அந்த அளவுக்கு இருக்காது, பட் ரொம்ப டேஸ்டா இருக்கும். காரணம் அதுல பக்தி கலந்துருக்குது. ஓகேவா? அது சாதாரண உணவு இல்ல, அது பிரசாதமா மாறிடுது. அடுத்தது கிருஷ்ணரிடம் உள்ள பற்றுதல். அவங்க மேல நமக்கு என்ன ஆகும்? அதிகமா அட்டாச்மெண்ட் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் வந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு அர்த்தம்? நம்ம மத்ததுல இருந்து டிட்டாச் ஆகி வரோம்னு அர்த்தம். நம்ம பௌதீக செயல்கள் மேல நம்மளோட அட்டாச்மெண்ட்ஸ் குறைச்சிடுறதுனாலதான் பகவான் மேல அட்டாச்மெண்ட் வருது. அப்ப நம்ம அதுல குறைச்சிட்டு பகவானை நித்தம் நினைக்க ஆரம்பிப்போம். அப்ப பரவச நிலை நமக்கு வரும். ஓகேவா? சோ இந்த பாவா அப்படிங்கிற நிலை என்ன அப்படின்னா பிரேம நிலைக்கு முன்னாடி நிலை. ஓகேவா? பக்தி, அந்த பக்தியில ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பாவநிலை. அந்த பாவநிலைங்கிறது பகவானை சதாசர்வ காலமும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நம்மளுடைய எல்லா செயல்களையும் அவங்களை கொண்டு வந்து நம்ம பந்தப்படுத்தணும் அப்படின்னா அப்ப நம்ம பாவால இருக்கணும்னு அர்த்தம். அடுத்தது கடவுளின் அன்பு, பிரேம நிலை. ஓகேவா? பக்தி தொண்டுல இப்படிதான் நம்ம படிப்படியா முன்னேறணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம என்ன ஆகும்? முக்தியடைந்த ஆத்மாக நம்ம வாழறதுக்கு வழி இருக்கு. ஓகேவா? மத்தஜி 4.34 லாஸ்ட் ஒன். தத் வித்தி பிரணிபாதேன பரிப்ரக்ஷ்ணேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ் தத்துவதர்ஷின. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன அப்படின்னா நான் அந்த ஃபர்ஸ்ட் 2வது ஸ்லைட்லயே நம்ம பார்த்தோம். அந்த இமேஜ்ல வந்து என்ன கொடுத்திருந்தாங்க, கடைசியா பகவான் வந்து அந்த ஆன்மீக நிலையை நம்ம எட்டணும், நம்மளோட வாழ்க்கையை நம்ம முன்னேற்றிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம யாரை தேடணும்? ஒரு குருவை தேடணும். ஓகேவா? ஒரு ஆத்தென்டிகேட்டட் ஒரு குரு, ஆச்சாரியாவை நம்ம தேடணும். அந்த ஆன்மீக குருவை அணுகி நமக்கு எப்பவுமே பொதுவா டீச்சர்ஸ் ஸ்கூல்ல போறோம்னாலே நம்ம என்ன செய்வோம்? ரொம்ப ஒபீடியண்டா தான் அவங்கள்ட்ட பாடத்தை கத்துப்போம். அதே மாதிரி இவங்கள்ட்டையும் நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப சப்மிசிவா கை கட்டி வாய்ப்பொத்தி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட தேவையில்லாம விதண்டாவாத கேள்விகள் கேட்கக்கூடாது. குருவுக்கு தெரியுமான்னு நம்ம பரீட்சித்து பார்க்க கூடாது. ஓகேவா? நம்ம பரீட்சை பண்ணி பார்க்க கூடாது. குருவுங்கனாலே என்ன அப்படின்னா அவங்க சர்வஞானம் உடையவங்க அப்படிங்கிற ஒரு தெளிவோடையும் ஒரு நம்பிக்கையோடையும் நம்ம அவங்கள அணுகணும். ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வந்து அடக்கத்தோட அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி. உண்மை என்ன? பரம ஞானம் தான் உண்மை. பகவான் யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. ஆத்ம ஞானம் தான் அது. அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி நமக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்தது அப்படின்னா நம்ம அவங்கள்ட்ட என்ன பண்ணணும்? ரொம்ப சப்மிசிவா நம்மளோட
டவுட் என்னங்கறத நம்ம கேட்டு அவங்களுக்கு வேணுங்கிற தொண்டு எல்லாத்தையும் செய்யணும், அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். பொதுவா ஆச்சாரியாக்கு என்ன அப்படின்னா, இப்ப எல்லாம் தான் ஸ்கூல், அப்பெல்லாம் வந்து குருகுலவாசம். குருகுலவாசத்துல என்ன செய்வாங்க, குருவுக்கு வந்து அங்க இருக்கிற சிஷ்யர்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க, குருகுலத்துல இருக்கவங்க எல்லாருமே சேவை செய்யணும், ஓகேவா, தொண்டு செய்யணும். உண்மையை கண்டவர்கள், தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அவங்க என்ன அப்படின்னா, அவங்கதான் வந்து உண்மையை கண்டவர்கள், பரம ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க, அவங்க செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸ். அவங்க என்ன பண்ண முடியுமா, நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்க முடியும். என்ன ஞானம், இந்த உன்னத அறிவு, ஓகேவா, இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ். பகவானை பத்தின இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல பகவான் எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட நேச்சர் என்ன, அவங்க எப்படி இந்த யுகந்தோறும் இங்க தோன்றுறாங்க, ஏன் வராங்க, ஓகேவா, அப்புறம் அவங்களோட நம்மள எப்படி ரிலேட் பண்ணிக்கிறது, இது எல்லா விஷயங்களையும் நமக்கு யார் சொல்லி தருவாங்க அப்படின்னா ஆச்சாரியா தான், ஓகேவா. அந்த ஆச்சாரியா எப்படி இருக்கணுமா, ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, அதையும் சீட பரம்பரையில வந்து ஆச்சரியாவா இருக்கணும், நடுவுல வந்தவங்களா இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் யாரோட வார்த்தைகள் அப்படின்னா, ஆரிஜின் யாரு அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அவங்க சொன்னதை தான் இவங்க எல்லாரும் இன்டர்பிரட் பண்ணிட்டு வராங்க, ஓகேவா. அதுல அவங்களோட செல்ஃப் இன்டர்பிரேஷன் இருக்காது. பகவான் சொன்ன அந்த மூல கருத்து, அந்த மைய கருத்து அப்படியே தான் இருக்கும். அவங்கதான் பரபிரம்மம்னு அவங்கள போக்கஸ் பண்ணி அவங்களையே சென்டர் பண்ற அந்த விஷயங்கள் தான் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்குது. சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த இமேஜ்ல இருக்கிறது யாரு அப்படின்னா சாந்திமணி முனிவர். அவங்க கிட்ட வந்து பகவான் கிருஷ்ணரும் இவங்க கிருஷ்ணர், இவங்க வந்து பலராமர், அவங்க 2 பேரும் அண்ணன் தம்பியா இருக்கும்போது அவங்க 2 பேரும் எங்க போனாங்க, குருகுலத்துக்கு போனாங்க. சாந்திமணி முனிவர் கிட்ட அவங்க பாடம் படிச்சாங்க. ஆக்சுவலா அவங்க யாரு, இவங்கதான் இல்ல வேதத்தையே தொகுத்தவங்க, வேதத்தை சொன்னதே இவங்கதான். பட் இருந்தாலும் கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பூலோகத்துக்கு வரும்போது, ஓகேவா, பூலோகத்துல வாழும்போது சாதாரண ஒரு குடிமகன் எப்படி இருப்பாங்க, ஜீவாத்மா எப்படி உயிர் வாழும், இங்க என்னென்ன கடமைகளை செய்யுமோ அந்த எல்லா கடமையும் அவங்க செஞ்சாங்க. நேத்தி ஸ்லோகத்துல பார்த்தோம் நம்ம, எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவும் இல்லை, ஆனா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த குருஷேத்திர போர்க்களத்துல அவங்க வந்து சத்திரியனா இருக்கிறதுனால அவங்க போர்ல கலந்துக்கிட்டாங்கல்ல, சாரதியா வராங்கல்ல. சோ எனக்குன்னு நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவும் கிடையாது, ஆனாலும் கூட நான் என்னுடைய கடமையை செய்யறேன். சோ சாதாரண உயிர் வழியான நம்மளும் கூட என்ன செய்யணும், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையில புறக்கணிக்க கூடாது, தொடர்ந்து நம்ம செய்யணும். பட் வித் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे। श्री प्रभुपाद की जय, विष्णु की जय। हरे कृष्ण।